இல்ல வேற யாரானு எனக்கு சப்மிட் பண்ண முடியுமான்றது தான் கேட்டேன் நான். இதுல யாராவது நீங்க are you using system பண்ண முடியுமான்றது தான் கேட்டேன் நான். இதுல யாராவது நீங்க காப்பி பண்ணிருக்கேன், நான் அனுப்புறேன் மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி ஓகே ஓகே மாதாஜி, தேங்க் யூ மாதாஜி. உங்களுக்கு அனுப்புறேன் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி அத போட்டுருங்க மாதாஜி. மாதாஜி ஒரு ரிக்வெஸ்ட், அனுப்புறதுக்கு முன்னாடி எல்லாரும் அவங்க இமெயில் ஓபன் பண்ணி வருதா பாருங்க, அப்புறம் கேளுங்களேன். இல்லாட்டி என்ன ஆகும்னா மாதாஜி எப்பவும் நம்ம இதே மாதிரி இருக்கோம் இல்லையா, அதுக்கு சொல்றேன். ஓகே ஓகே நான் பாக்குறேன் பிரபு, பார்த்துட்டு we will support மாதாஜி, டெஃபினட்டா சப்போர்ட். ஓகே ஓகே. உங்க மெயில் இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல இருக்கும் மாதாஜி. நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மெயில் வந்திருக்கும், உங்களால கண்டுபிடிக்க முடியாது. இப்பயே பாத்துக்கோங்க, கிளாஸ் முடிச்ச உடனே பாத்துக்கோங்க, மெயில்ல போய் செக் பண்ணிக்கோங்க மாதாஜி. வந்திருக்கு பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே. ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்திருந்தா உங்ககிட்ட क्वेश्चन இருக்கும், ஆன்சர் எழுதி வச்சுக்கிறோம் மாதாஜி. நாங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்க ஆன்சர் உங்ககிட்டயே இருக்கு இல்லையா, இருக்குமா? அப்போ திருப்பி கண்டுபிடிக்கணும், அதுக்கு எழுதி வச்சுட்டா. இல்ல மாதாஜி, நீங்க அந்த இது கிளிக் பண்ண உடனே நீங்க அமிச்ச ரெஸ்பான்ஸ் இருக்கும், அதுல நீங்க கிளிக் பண்ணீங்க, நீங்க எழுதின ஆன்சர்ஸ் அப்படியே இருக்கும். அப்லோட் பண்ணிருக்கோம்ல, 5 ஷீட் இருந்தா 5 ஷீட் உங்களுக்கு பார்க்கலாம். எனக்கு क्वेश्चन மட்டும் தான் இருக்கு, ஆன்சர் இல்ல. இல்ல மாதாஜி, நீங்க அமிச்சிருக்கீங்க ஆன்சர், நீங்க அமிச்சது அப்லோட் ஆட் ஃபைல்ல போய் பார்க்கணும் பிரபு. ஆட் ஃபைல்ல பார்த்தாதான் உங்களுக்குலாம் வரும் அந்த क्वेश्चन. பிரபு எனக்கு வரலையே பிரபு, எனக்கு எப்படி பாக்குறதுன்னு தெரியலையே. அதுல தனியா மாதாஜி நாம உங்களுக்கு இதுல ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாருக்குமே நான் இந்த டெமோ கண்டேன். சோ நீங்க ஓகே மாதாஜி, உங்களுடைய இத போய் நீங்க பாத்துக்கலாம், சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. இருக்கு, ஆனா ஆன்சர் இல்ல. நான் எழுதின ஆன்சர் இல்ல, क्वेश्चंस இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. क्वेश्चंस இருந்தா போதும் பிரபுஜி, நம்ம ஆன்சர் தான் நம்மள எழுதினது இருக்கு. இல்ல மான்சர், அது ஆன்சர் இருக்கும் மாதாஜி. நீங்க அமிச்ச ரெஸ்பான்ஸ்ல அந்த கடைசியில பாத்தீங்க, லாஸ்ட் क्वेश्चनல அப்லோட் பண்ணிருக்கு, அதை நீ கிளிக் பண்ணீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு பார்க்கலாம். நான் ஆன்சர்லாம் ஒரு நோட்ல எழுதி வச்சிருக்கிறதுனால எனக்கு ப்ராப்ளம் இல்ல. क्वेश्चन மட்டும் தான் எனக்கு எழுதி வைக்கல. நான் இல்ல நீங்க அமிச்ச ரெஸ்பான்ஸ்னா அத்தனை அதுல வரும் மாதாஜி. பிரபுஜி எப்படி இருக்குன்னா, உங்கள் பதிலை தனித்தாளில் சமர்ப்பிக்க விரும்பினால் தயவு செய்து இங்கே பதிவேற்றவும் அப்படின்னு தான் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு இது பண்ணிருக்கு இல்லையா, நீங்க என்ன சொல்றது, அது கீழே பாத்தீங்கன்னா நீங்க சப்மிட் பண்ணது இருக்கும், 8000 சொல்லியிருக்காரு, போய் வர. ஓகே, நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் கிளாஸ்ல இருக்கேன், அப்புறமா பேசுறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வர காணும். ஒரு நிமிஷம், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இந்த மாதிரி ரிப்ளை வரும், பக்தி வைபவ் இல்லையா, பிவி உங்களுடைய இதுல போயிட்டு செக் பண்ணீங்கன்னாக்கா பாருங்க, இந்த மாதிரி யூனிட் டெஸ்ட். ஓகே, ஸோ இந்த மாதிரி சப்மிட் பண்ணும் பொழுது ஒரு நிமிஷம் எல்லாருக்குமே ஒரு காப்பி வரும். ஓகே, ஐ திங்க் முன்னாடி இது வரல எனக்கு கூட, பட் ரீசன்ட்லி தேவ் மேட் இட் அஸ் பக்தி ஸ்டடி புக் 23 யூனிட் டெஸ்ட். இதப்போ மேல செவ்வாய் கேண்டோமன் யூனிட் டெஸ்ட். அது என்ன சப்ஜெக்ட் முதல்ல டைப் பண்ணணுமா? அப்படிலாம் கிடையாது இல்லையா, மெயில்ல போய் உங்களுக்கு அங்க அந்த டைட்டில் அந்த ஷீட்ல என்ன கொடுத்திருக்காரு பிரபு, அதுதான் வரும் மாதாஜி. ஓகே,
மேபி எனக்கு பார்க்க தெரியலையா என்னன்னு தெரியல. நான் பேட்டி வரட்டும் பார்க்க சொல்றேன். பாருங்க. ஓகே. அந்த 5 பிடிஎஃப்பும் என்கிட்ட இருக்கு மாதாஜி. ஐ திங்க் இது ஆன்சர் ஃபைல் சப்மிட்டட் ஃபைல்ஸ். ஐ திங்க் எனக்கு இதில் டவுன்லோட் இருங்க. ஓகே, இந்த டைட்டில் வரும் மாதாஜி உங்களுக்கு. நீங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த டைட்டில் தான் உங்களுக்கு சப்ஜெக்டா இருக்கும் அந்த இடத்துல. சரி பாக்குறேன் மாதாஜி. ஸோ இப்போ பிரபு என்ன டைட்டில் கொடுத்துருக்காரோ க்ளோஸ் மாதிரி வந்து உங்களுக்கு டைட்டில் வரும். ஓகே, சரி பாக்குறேன் மாதாஜி. எனக்கு இது டவுன்லோட் பண்ண முடியல. ஐ எம் நாட் ஏபிள் டு டவுன்லோட், பட் சப்மிஷன் மட்டும் வந்திருக்கு. ஓகே, வேற மாதாஜி இண்டிவிஜுவலா நான் வந்து ஹெல்ப் பண்றேன் மாதிரி. ஜெயலட்சுமி மாதாஜி நாளைக்கு காலைல ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நாளைக்கு சப்போர்ட் சரிங்க பிரபு. உங்க சரிங்க டாக்டர் பிரபு. வந்து கேளுங்க, சால்வ் பண்ண முடிஞ்சா ஓகே, இல்லாட்டி நாளைக்கு தனியா இது பண்றேன். அதே மாதிரி பிரேமா மாதாஜி நீங்களும் யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ நீங்க சொல்லுங்க, ஐ வில் ஹெல்ப் யூ. ஓகே பிரபு. கரெக்ட். மண்டோட வருமே. ஃபைன், எனக்கு இதில் ஏன் வரலன்னு எனக்கு தெரியல. பட் அந்த சப்மிஷனில் கண்டிப்பாக வரும். ஸோ உங்களுக்கு கொஷின் வந்து இப்போ ஓப்பன் பண்ணாருன்னா இப்போ இவர் ஓப்பன் பண்ணுவார் இந்த இது ஷீட், இந்த இது வரும் உங்களுக்கு. கொஸ்டின் எல்லாம் வருது மாதாஜி. அதெல்லாம் வந்தது, அதெல்லாம் வந்தது. நான் ஆன்சர் எழுதினேன். நான் எப்போதும் எல்லாரும் யாராவது சப்மிட் பண்ணிருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் நடுவுல வரல மாதாஜி. அவர் வீடியோ ஓபன் பண்ணாக்கா இது வரல மாதாஜி. அப்புறம் என் டாக்டர் கிட்ட கொஞ்சம் கேட்டு என்னமோ அந்த இதை மட்டும் வெளியில போய் பால்கனியில் உட்காந்து அப்புறம் எழுதினேன் மாதாஜி. கொஞ்சம் வந்தது, எழுதி முடிச்சிட்டேன் மாதாஜி. அதுல கொஞ்சம் எனக்கு டைம் கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. யார் யார் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்கன்றது வந்து இந்த இடத்துல தெரியாது. ஓகே, திலகவதி மாதாஜி, மணிமாலினி மாதாஜி, ஜெயமகாலட்சுமி மாதாஜி, பத்மா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, பிரியங்கா மாதாஜி, நான் மோகன்தாஸ் பிரபுக்கு அனுப்பிட்டேன் மாதாஜி. அப்போவே மோகன்தாஸ் பிரபுஜி அவர் தான் பண்ணியிருக்காரு. ஓகே, அதுக்கப்புறம் விஜயகுமாரி மாதாஜி, ஆர் விஜயகுமாரி, டிவி பிரேமா மாதாஜி, பிரேமா ராணி மாதாஜி. புஷ்பா மாதாஜி எழுதலையா இன்னைக்கு? எழுதுனாங்க மாதாஜி, எழுதுனாங்க இன்னைக்கு. அவங்க அவங்க வந்து அப்லோட் பண்ண ஏதோ இந்த ஃபைல்ல வந்து கிளாரிட்டியில திருப்பி அனுப்புறேன்னு மாதாஜி அவங்க எழுதிட்டாங்க. அது ரேவதி மாதாஜி ஆர் விஜயகுமாரி எழுதியிருக்காங்க. பி விஜயகுமாரி காணமே. இருக்கு மாதாஜி, அவங்க ஆர் விஜயகுமாரி தான் இருக்காங்க. பி விஜயகுமாரி மாதாஜி அனுப்புறேன், பார்க்கறேன். ஓகே ஓகே மாதாஜி, பார்த்துக்கோங்க. அப்புறமா ஓகே யார் எழுதுனாங்க எழுதலான்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தட் ஒரு எனக்கு அமைச்சிருக்காங்களா பார்த்துக்கோங்க. சரிங்களா, இப்படிதான் வரும். பிரபுஜி வந்து ஈஸியா அதை ஓபன் பண்ணி உங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க பிரபு அப்பவே கிளாஸ்ல. நீங்க தான் அது போட்டோ காப்பி எடுத்து அனுப்பிடுறேன், நீங்க அது பண்ணீங்க அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. மாதாஜி நீங்க ஹோஸ்ட் ஆக்குறீங்கன்னா என்னோட ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் மாதாஜி, அந்த மெயில்ல இருக்கிறது. ஓகே ஃபைன். வேர்ட் டாக்குமெண்ட் ஜஸ்ட் 2 minutes நம்ம வில் க்ளோஸ் திஸ். சரி, ஏன்னா எல்லாருக்குமே தனித்தனியா உங்களுக்கு எஃபர்ட் வேணாம் பிரபு. இன்னொரு வாட்டி அவங்க இந்த கிளாஸ்ல இல்ல பாத்துக்கிட்டோம். அதுதான் மாதாஜி மெயின் ரீசன். ஐ வாண்ட் டு ரியலி என்ன சொல்றது, மேக் தம் அவேர். அதுதான் ப்ராப்ளம். இல்லாட்டி ஒவ்வொரு வாட்டியும் இல்ல பிரபு, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆல்சோ. இதுக்கு முன்னாடி we had one session, I think that's not sufficient. Clear, I never to explain பண்ணி காமிக்க. என்ன they're trying, ஆனா திடீர்னு முடியல. எஸ், என்னோடது அது ஏன் டவுன்லோட் ஓபன் பண்ண முடியலன்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்படி வரும் உங்க இதுல தமிழ் பக்தி வைபவ் அப்படின்னு உங்களுக்கு டைட்டில் வரும். ஸோ நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னாக்கா அதுல வந்துடும் கூகுள் ஃபார்ம். தேங்க்ஸ் ஃபார் ஃபில்லிங். வருது மாதாஜி, வருது. வருதா? இதுல வருதா கொஸ்டின் இருக்கு மாதாஜி. கொஸ்டின் இருந்தா போதும் மாதாஜி. ஆன்சர் தான் நம்மளே எழுதி. ஆன்சர் நீங்க சப்மிட் பண்ணிருக்கீங்க, அதை உங்களால டவுன்லோட் பண்ண முடியாது. அது யாரு கிரியேட் பண்ணாங்களோ அந்த ஷீட் அவங்களுக்கு போய் இப்ப அந்த ரெஸ்பான்சஸ் பார்த்துருக்காங்க இல்லையா, எடிட்டர் ரெஸ்பான்ஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நான் வந்து இப்போ நான் ஷேர் பண்ணேன் இல்லையா, என்னோடது எடிட்டர் ரெஸ்பான்ஸ் கிடையாது நான் எழுதுனதுல. அதனால தான் எனக்கு அது டவுன்லோட் பண்ண முடியல. ராதிகா மாதாஜி இஸ் அட்மின் இன் தட், அதனால அவங்களுக்கு அது எடிட் பண்ண முடியும். இப்போ எப்படி மணிமேகலை மாதாஜி காட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகே,
மாதாஜி நம்ம வந்து அதுல நம்மளோட கூகுள் டிரைவ்ல ஸ்டோர் ஆயிருக்கு மாதாஜி ஆன்சர்ஸ். நம்ம அதுல போய் பாத்துக்கணும் மாதாஜி. அவ்வளவுதான். வேணும் மாதாஜி. நம்ம எதுல வந்து நம்ம ஃபைல் கொண்டாந்து ஆட் நீங்க எப்படி டைப் பண்ணி எழுதுனீங்கன்னா இல்ல இல்ல மத்த நான் எழுதி போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிடுவேன். அப்படின்னா நீங்க வந்து உங்க போட்டு கேளுங்க. கூகுள் டிரைவ்ல உங்க ஆன்சர்ஸ் வந்துருச்சு இருக்கும். மாதாஜி. நான் எழுதுனது வரல, கொஸ்டின் வந்துருச்சு. இந்த மாதிரி இப்ப மாதிரி காமிச்ச மாதிரி. உங்களுக்கு கொஸ்டின் இருக்கு, நீங்க அதுல பார்த்து வச்சுக்கோங்க. ஆமா, எனக்கு அது போதும் மாதாஜி. கொஸ்டின் இருந்தா போதும். ஃபைன் ஃபைன். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயமுதீரயே. நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपाकुमाराय गोविन्दाय नमो नमः। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदासि वा पदाण्डिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஸோ நாம் இன்னைக்கு ஐ திங்க் பிபிடி தான் முடிக்கணும் இல்லையா? 6th சாப்டர் இது. உங்களுக்கு உங்களுக்கு இப்போ 2 ஃபுல்லா முடிச்சாச்சு. அதாவது நம்ம இப்போ டிஸ்கஷன்ஸ் இருக்கு, உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் வரும். நீங்க குரூப் டிஸ்கஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாமே இன்னைக்கு பிபிடி முடிச்சுட்டு லெட்டஸ் 7வது அத்தியாயத்தை தொடங்குறதுக்கு பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி டெஸ்ட் டேட் சொல்லிடுங்க, நாங்க அப்பதான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். நீங்களே சொல்லிடுங்க, நான் எதுவுமே சொல்ல அப்பதான் எங்களுக்கு ஒரு இது பவர் வரும். நீங்க சொன்னதான். ஆனா மாத்தக்கூடாது. இந்த வாட்டி நீங்க டிசைட் பண்றது அடுத்தடுத்து மூவ் பண்ணிட்டே போக கூடாது. ஓகே, நாங்கெல்லாம் இப்ப இந்த வாரம் முடிச்சாங்கனாக்கா அடுத்த வாரம் எழுதிடுவோம், அவ்வளவுதான். இந்த வாரம் முடிஞ்சா நெக்ஸ்ட் வீக் டெஸ்ட், அப்படிதான் நாங்க எழுதிட்டு வரோம். ஆனா உங்களுக்கு ஒரு சாய்ஸ் நானே கொடுத்துருக்கேன். ஆனா அந்த டேட் பிரகாரம் நீங்க எழுதிக்கணும். மாதாஜி பண்டிகை எல்லாம் வருது மாதாஜி, நிறைய ஆவணி ஆகட்டும், அதெல்லாம் நீங்க சேர்த்து வச்சுதான் பண்ணணும். ஓகே ஃபைன். ஸோ அதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் பண்ணிட்டு நீங்க கரெக்டா சொல்லுங்க. ஒரு நாள் எடுத்துக்கோங்க, எல்லாருமே எடுத்துட்டு எல்லாருமே மோகன்தாஸ் பிரபுஜிக்கு இல்லைன்னா மணிமேகலை மாதாஜி யார்கிட்ட சொல்லுங்க. 2 பேரும் வந்து அப்டேட் பண்ண பிறகு எனக்கு அப்டேட் பண்ணா போதும். ஓகே ஃபைன். ஓகே Mataji, Wednesday we having a session, Mataji, or will you be traveling? இந்த வெட்னஸ்டேவா? ஆமா Mataji. வெட்னஸ்டே எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல, உங்களுக்கு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுவீங்க இல்லையா? நீங்க நெக்ஸ்ட் வீக் எழுத போறது இல்லை, நீங்க எனக்கு 100% தெரியும். அதுக்கு அடுத்த வாரம் எழுதுவீங்க. ஆமா ஆமா ஆமா, we are okay. நீங்க டிராவல் பண்றீங்களான்னு மட்டும். நான் எதுவும் டிராவல் எதுவும் இல்ல பிரபு. சரி, ஓகே. அதாவது எங்களுக்கு தான் டிராவல் மாத்து பிரபு, அவங்க லேட்டா வருவாங்க. நான் வந்து கிளம்புறேன், ஆனா ஃப்ரைடே மார்னிங் தான் கிளம்புறேன் பிரபு. ஓகே, அப்ப நோ ப்ராப்ளம். ஃப்ரைடே மார்னிங் 6 o'clock ஃப்ளைட், 7 o'clock I reach there. So ஓகே, அப்ப வெட்னஸ்டே வச்சுக்கலாம். ஆமா,
அந்த ரத யாத்திரையுமே ஒரு நாள் முன்னாடி ப்ரீபோன் பண்ணிட்டாங்க இப்போ. ஸோ 9th ரத யாத்திரை, 10th ரத யாத்திரை இல்லை. அதனால வந்து நான் என்ன பண்ணிட்டேன், டிக்கெட் கூட 11th இருந்து 10th மூவ் பண்ணிட்டேன் நான் இன்னைக்கு. 10th ஈவினிங் 7 மணிக்கு வாபஸ் வந்துருவேன். ஓகே அதுக்குள்ளேயே இந்த வீட்ல மேனேஜ் பண்ண மாட்டேன். ஓகே ஓகே 3 days only will be like a big சுனாமி மாதிரி இருக்கும் வீடு. இப்ப அடுத்த கிளாஸ் புதன்கிழமை தானே மாதாஜி? ஆமா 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 ஓகே மாதாஜி. புதன்கிழமை எப்பவும் போல புதன்கிழமை உண்டுமா? ஆமா ஆமா புதன்கிழமை உண்டு. ஒன்லி இன் எமர்ஜென்சிஸ் ஐ மே டேக் ஆஃப், அதர்வைஸ் நோ. தேங்க்யூ ஃபார் ஆஸ்கிங் பிரபு, தேங்க்யூ. ஓகே, நாம இதை படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். நாரத மகரிஷி மெடிடேஷன் ஆன் த லார்ட் இல்லையா? எது வரைக்கும் முடிச்சு? 20வது ஸ்லைடு வரைக்கும் முடிச்சேன். 19 20 முடிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம். இனிமே எல்லாமே நம்ம பகவானுடைய சௌந்தரியத்தை வந்து வர்ணிக்கிறதா நம்ம பார்க்க போறோம். ஓகே, அழகான 19 நடத்தணும் மாதாஜி. 19ல தான் நான் இருந்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. ஓகே, சோ நெக்ஸ்ட் வீக் போட்டு மன காந்தம் சுஷாபகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா காந்தம் அப்படின்னாலே வந்து இழுக்கிறது. அதாவது மனசே வந்து பகவானுடைய, இப்ப நமக்கு பகவானுடைய தரிசனம் கிடைச்சா நம்ம எப்படி இருக்கும்? எல்லாத்தையுமே அங்க போட்டுட்டு ஃபர்ஸ்ட் பகவானை தான் சேவிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அவருடைய அலங்காரம், அவருடைய திருவடிகள் உடைய அழகான அந்த தாமரை திருவடிகளை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆனந்தம் நமக்கு கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஒருத்தருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கிளிம்ஸ் வந்து போயிடுச்சுன்னா, அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து வாழ்க்கையிலே எதையோ பெரிய மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? இப்போ நாரதர் வந்து எவ்வளவோ கண்டினியூஸா வந்து என்ன பண்றார், அந்த ஒரு க்ஷணம் பகவான் வந்ததை வந்து அவர் மீண்டும் மீண்டும் பகவானை சேவிக்கணும்னு ட்ரை பண்றார். தியான பயிற்சிகள்ல வந்து தன்னை முழுசுமே ஈடுபடுத்திக்கிறார். ஸோ ஆனாலுமே அவருக்கு பகவான் தோன்றுவது கிடையாது. மீண்டும் மீண்டும் இல்லையா? காலையில கூட நம்ம பாகவதம்ல அதுதான் படிச்சோம் இல்லையா? சஞ்சயன் என்ன பண்றான், பகவான் அதாவது கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடலை வந்து எண்ணி பார்த்து மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சி இன்புறுகின்றேன் அப்படின்னு சொல்றார். இந்த ஆன்மீகத்துல வந்து எப்பொழுதுமே நினைத்து பார்த்தால் இன்புறக்கூடிய அத்தகைய மனசு நமக்கு ஆனந்தம் என்பது வரும். அதே பௌதிகத்தை நம்ம ஏதாவது ஒரு செயல் பண்ணியிருந்தாலும் அது அந்த க்ஷணம் மேபி 1 மாசம், அதுக்கடுத்து 2 மாசம் இல்லையா? இப்ப நாம எல்லாரும் கூட திருமணம் ஆகி ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம், எல்லாருக்குமே இது உண்டு இல்லையா? திருமணம் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது ஒரு ஆனந்தம் எல்லாருக்குமே உண்டு. ஒரு வீட்டுக்கு நம்ம போக போறோம் இல்லையா? பெண்ணாக இருந்தால் அடுத்த வீட்டுக்கு நம்ம போறோம், ஆணா இருந்தால் நமக்கு ஒரு மனைவி வரப்போகிறாள் இல்லையா? இந்த குடும்பத்துல ஒரு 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 நியூ என்ட்ரி வரப்போறது இல்லையா? அப்படிங்கறதாலுமே ஒரு இன்பமான ஒரு அதாவது அந்த ரிலேஷன்ஷிப் இல்லையா? உறவு முறையில வந்து நம்ம ஒரு எக்ஸ்பான்ஷன் இல்லையா? அதை எண்ணி வந்து ஆனந்தம் கொள்வோம் ஃபிக்ஸ். அதுக்கப்புறம் திருமணம் நாளைக்கு நாளன்னைக்கு திருமணம் ஆக போறதுன்னா இன்னைக்கு வந்து ஒரு வித ஆங்ஸைட்டி எல்லாமே இருந்தாலுமே வந்து புது ரிலேஷன் எப்படி நம்ம எடுத்துட்டு போவோம் தெரியாது. ஸோ நம்மளே எப்படி அர்த்தம் பண்ணிப்பான், அவளை நம்ம எப்படி அர்த்தம் பண்ணிப்போம், இப்படியே வந்து இந்த கணவன் மனைவி இடையில வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி கண்டிப்பா யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதே திருமணம் ஆன பிறகு 1 வாரம் 10 நாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சகஜமான ஒரு சூழ்நிலை இல்லையா? இப்போ 20 வருஷம் கழிச்சு நம்ம என்ன பண்றோம், அந்த பழசை இப்ப நினைச்சு பார்த்தாலும் அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்ல 1 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயமே இப்ப நமக்கு புதுமையா இருக்காது இல்லையா? எக்ஸாம்பிள் ஹையஸ்ட் லெவலா பாக்குறது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இல்லையா? ஏன்னா அந்த உறவு முறை வந்து கடைசி வரைக்குமே வந்து வாழ்க்கையில வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்று இல்லையா மனப்பூர்வமா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சமர்ப்பணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப். அது வேற எந்த உறவு முறையிலுமே வந்து நாம அவ்வளவு எதிர்பார்க்க முடியாது. ஆனா கணவனிடத்துல மனைவியும் மனைவியிடத்துல கணவனுமே எதிர்பார்க்கக்கூடிய உறவு இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஒரு நிலையில வந்து நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இல்லையா ஒரு குடும்பத்துல போயிட்டு அந்த வீட்டுல வந்து ஆனந்தத்தை நாம காணும் பொழுது மீண்டும் மீண்டும் அது எண்ணி பார்த்தா கூட நமக்கு அப்ப நாம அனுபவித்த அந்த ஆனந்தம் கண்டிப்பா வராது இல்லையா? அவ்வளவு ஹையஸ்ட் லெவலா இருந்தாலுமே அதே அளவுக்கு வந்து அந்த வீரியத்தோடவே நம்ம இப்ப மீண்டும் நினைத்தாலும் அது ஆனந்தம் நமக்கு வெளிப்படுத்தாது. ஆனா அதே நம்ம பகவானுக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலா இருந்தாலும் இன்றைக்கு கூட நாம நினைச்சு பார்த்தா ஆனந்தம் என்பது வரும் இல்லையா? எந்த தருணத்திலுமே நமக்கு ஆனந்தம் என்பது வரும்.
ஸோ அந்த ஒரு வேரியேஷனை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். காலையில கூட உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்தேன் இல்லையா? மீனிங் மன காந்தம் சுஷாபகம், அதாவது ஒருத்தருடைய அதாவது மனசு வந்து முழுமை நிறைவடைவது எப்பனாக்கா கலங்கங்கள் எல்லாம் நம்ம விட்டு விலகினாக்கதான் நமக்கு முழு நிறைவு என்பது தெரியும். இல்ல நாம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்து விட்டா அது நமக்கு முழு நிறைவு கொடுக்கும். ஆனா அந்த செகண்ட் கேட்டகரி வந்து பௌதிக தளத்துல. ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கும் பொழுது நாம மனது நிறைவடைகிறது எப்ப நிறைவடையணும்னாக்கா இறைவனுடைய திருவடிகளை நாம வந்து சமர்ப்பிக்கும் பொழுதும் அவருடைய தரிசனத்தை பெறும் பொழுதுதான் நமக்கு அது கிடைக்கும். இறைவனை நம்ம தரிசனம் பெற்று விட்டாலே நம்ம பிரபஞ்சத்துல வேற எதையுமே எதிர்பார்க்கவே மாட்டோம் இல்லையா? அதுக்காவது நம்ம பகவான் நமக்கு வந்து தரிசனம் கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் பிரார்த்திக்கலாமா நம்ம எல்லாருமே இல்லையா? நம்ம வேற எல்லா விஷயங்கள்ல இருந்துமே நம்ம விடுபடணும்னா பகவானுடைய தரிசனம் கண்டிப்பா நமக்கு தேவை இல்லையா? லெட் அஸ் ப்ரே டு த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட். நம்ம இந்த பகவத்கீதை, பாகவதம் இப்படி 4-5 வருஷமா படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? பகவான் நம்ம எல்லாருக்குமே தரிசனம் கொடுக்கட்டும் அப்படின்னு மனஸ்பூர்த்தியா அவர்கிட்ட நாம பிரார்த்திப்போம். ஒருவேளை யாருக்காவது ராத்திரி கனவுல வந்து பகவான் தோன்றினா நாளைக்கு நீங்க ஷேர் பண்ணணும். ஓகே? ஸோ மீனிங் அதுக்காக பகவானே நீ வந்து தோணு நீங்களே வந்து உட்காந்து கற்பனை பண்ணிட்டு இருக்க கூடாது. டோன்ட் லீவ் த மேட்டர், சப்மிட் யுவர் ப்ரேயர்ஸ். ஓகே? ஸோ மீனிங் இட் கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைஸ் ஒன் மைண்ட். சுஷாபகம் அதாவது சுஷானாலே வந்து ஃபுல் கம்ப்ளீஷன், அதாவது தூய்மையா இருந்தாதான் வந்து பூரணம் இதெல்லாமே நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்ப இந்த உள்ளம் வந்து தூய்மையா இருக்கணும்னாக்கா இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து நாம விடுபட்டு இருக்கணும் இல்லையா? சோ அப்பதான் வந்து அந்த திருப்தி என்பது நமக்கு ஏற்படும். நிறைவு இங்க வந்து சாட்டிஸ்ஃபைட்னா நிறைவு. ஒருத்தருடைய மனசு வந்து தூய்மை அதாவது நிறைவடைதல். எப்போ நம்முடைய மனசு நிறைவடையும்? நாம ஆனந்தம் பெறும் பொழுதுதான் இல்லையா? ஆனந்தம் பெறும்பொழுது மனசு நிறைவடையும். ஆனந்தம் இல்லாத நிலையில வந்து மனசு இல்லையா? சோ அந்த ஆனந்தமான நிலையில இருக்கும்போது நம்ம எத்தனை வேலை செய்வோம், பரபரப்பா ஓடி போய் சோம்பேறியா உட்காந்துருப்போம். நம்ம ஏதாவது கஷ்ட நஷ்டம் ஏதாவது தெரியுமா அந்த சமயத்துல? கண்டிப்பா தெரியாது. பௌதிகத்திலே தெரியாது. அப்ப ஆன்மீக தளத்துல இன்னும் எதுவுமே தெரியாது. ஸோ டிரைவ்ஸ் அவே ஆல் ஆஃப் ஒன்ஸ் லெமெண்டேஷன் இல்லையா? அவங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம், கலக்கம் எல்லாமே வந்து தீர்ந்துவிடும். ஒருத்தர் பக்தியில வந்து ஈடுபடும் பொழுது பக்தியில வந்து ஈடுபடும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மனநிலை கண்டிப்பாக வரும். பௌதிகத்துல கூட நமக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். ஆனா அது தற்காலிகம், இது நிரந்தரம். அந்த வேறுபாடை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே? இந்த சோ கால்ட் பியூட்டி ஆஃப் மெட்டீரியல் ஃபார்ம்ஸ், அதாவது இந்த பௌதிகத்துல எத்தனையோ அழகான ஒரு இயற்கைகள் எல்லாமே இப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் நிறைய பேர் ட்ரிப்பு போவாங்க இல்லையா? நாம இங்க இருக்கக்கூடிய இந்தியாவிலே நம்மளால சுத்தி பார்க்க முடியல இல்லையா? ஆனா நிறைய பேர் வந்து ஃபாரின்ல போயிட்டு சுவிட்சர்லாந்து போலாமா, அங்க போலாமா, இங்க போலாமா, அங்க இருக்க இயற்கையை ரசிச்சுட்டு வர்றதுக்கு போவாங்க. அதோட வந்து அந்த இயற்கையை ரசிச்சுட்டு வந்தாலும் கூட நம்ம அந்த இடத்த ஓரளவுக்கு தான் நம்ம வந்து அதே 1 மாசம் இருப்போமா மேக்சிமம். அதுக்கப்புறம் வந்து அந்த இடமும் நமக்கு போர் அடிச்சு இல்லையா? அதுவே பழகிடும். அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவலே மினிமம். இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் நம்ம எல்லாம் எதுக்கு போய் செட்டில் ஆகுறோம் சொல்லுங்க? ஏன்னா அந்த இடத்துல தூய்மையா இருக்கு, கிளீன்லினஸ். அடுத்து வந்து எல்லாமே பட்டனை தட்டினா எவ்ரிதிங் வில் கம். எல்லாத்துக்கும் பைசா போகுதுன்றது வந்து செகண்ட். ஆனா நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா வேலையுமே நம்மளால செய்துக்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம ஃபாரின் கண்ட்ரிலே ஒண்ணு சம்பாதிக்கிறோம் இல்லையா? நமக்கு வேற வேலை இங்க கிடைக்கலன்னா அங்க போய் வேலை கிடைக்கிறது, அதனால நம்ம போறோம், அது ஃபைன். ஆனா அங்க போயிட்டு நம்ம என்ன பண்றோம்? ஒருத்தரா நம்ம குடும்பத்துல போயிட்டு அங்க செட்டில் ஆயிடுறோம் இல்லையா? அண்ணன் போனா தங்கச்சி போவா, அடுத்து ஒவ்வொருத்தரா வந்து கிளம்பிடுவாங்க. ஆனா உண்மையிலே அங்க இருக்கக்கூடிய அந்த பியூட்டிஃபுல் ஃபார்ம் என்ன ஆகும்னா நமக்கு அதுதான் நம்மளுடைய மினிமம் லெவல் ஆஃப் லைஃப்ன்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு வந்துரும். அவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களால மேனேஜ் பண்ணவே முடியாது. இன்னும் இந்த டஸ்ட், இன்னும் இந்த அழுக்கு, இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? சோ அது மாதிரி. ஆனா அப்படிப்பட்ட இடம் கூட அது சர்வசாதாரணமா தெரியும். ஆனா பகவானுடைய ரூபம் அப்படி கிடையாது இல்லையா? நாம அங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, பகவானுடைய ரூபம் எழில் மிகுந்தது இல்லையா? சௌந்தரியமானது, நித்தியமானது. அது நமக்கு எப்பொழுதுமே அதாவது எப்பொழுதுமே நம்மளால பார்த்துட்டே இருக்கக்கூடியது ஒன்று கிடையாது. ஆனா அந்த பார்த்ததனுடைய அனுபவம் வந்து நம்ம மனசுல வந்து எண்ணி பார்த்தால்
அப்பயுமே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த உணர்வு நமக்கு ஏற்படும் இல்லையா? இப்ப கூட நான் பகவானை தரிசனம் பெற்றேன் அப்படின்னேனாக்கா, சோ நான் இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சு நான் அதை எண்ணி பார்க்கும் பொழுது அப்பதான் இறைவனை தரிசனம் பெறக்கூடிய அந்த அனுபவத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? மெய் சிலிர்த்து போகும். வாட் ஆர் த நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாம் என்ன சொல்லுங்க? கண்ணுல இருந்து தாரதாரியா தண்ணி வரும் இல்லையா? உடல் நடுங்குதல், ம் மயங்கி விழுதல், உடலெல்லாம் நடுங்கும் வேர்த்தல் மாதாஜி, வேர்த்தல். நடுங்கும் அப்புறம் கண்ணில இருந்து தார தாரையாக நீர் தண்ணீர் வடிதல். வரும் அதையுமே கண்ட்ரோல் இல்லாம போயிடும் இல்லையா? சோ அப்படி அந்த 6 விதமான சிம்டம்ஸ் வந்து நமக்கு வந்து நம்முடைய பக்தி லெவலை பொறுத்து கிடைக்கும். மாதாஜி. ஒருத்தருக்கு வந்து 8 சாரி, அந்த 8 இது வந்து, அதாவது ஒருத்தருக்கு வந்து எல்லாமே வரும்னு நம்ம சொல்ல முடியாது. 1-2 வரலாம், இல்லைனாக்கா தே கேன் கெட் மேக்சிமம். ஓகே. ஆனா இங்க இருக்கக்கூடிய பௌதிக அழகு வந்து நமக்கு வந்து அது வந்து நிரந்தரமான இது கிடையாது இல்லையா? அது அப்படிப்பட்ட அந்த பௌதீகத்தின் மீது நமக்கு சில நாட்கள் தான் மோகம் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. இயற்கையே நம்ம ரசிச்சாலும் அது நாம் அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அது நமக்கு மேன்மையா தெரியாது இல்லையா? ஆனா பகவானுடையது அப்படி கிடையாது. அதாவது மனசு வந்து நிறைவடைந்து விடும். இங்க மனது என்பது எதை குறிக்கிறது? ஆன்மாவை குறிக்கிறது. ஸோ கம்ப்ளீட்லி செல்ஃப் இல்லையா? தருணம் ரமணியாங்கம், இது யார் பாடுறது? ஆக்சுவலி துருவ மகாராஜ் வந்து துருவ மகாராஜ் கிட்ட வந்து நாரத மகரிஷி வந்து எடுத்துரைக்கிறார். ஸோ துருவ மகாராஜ் நம்ம 4th கேண்டோல 8th சாப்டர் 46th ஸ்லோகால நம்ம இது படிச்சிருக்கோம், இருந்தாலும் இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அருணோ ஷேதா சனாதரம் பிராணாத ஆශ්‍රயானாம் நிர்நமம் சரண்யம் கருணார்ணவம். அதாவது தமிழ்ல படிச்சு இங்கிலீஷ் ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம கிட்ட புக் ஸ்பிளிட் அப். ஓகே, 20 பிரபுஜி அட்டெண்டன்ஸ் லிங்க் போடுங்க பிரபு. ஓகே. ஓகே, ஸ்லோகத்தை அப்புறமா தேடுவோம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ ஓகே, நாரத மகரிஷி சொல்றார், த லார்ட் ஃபார்ம் இஸ் ஆல்வேஸ் யூத்ஃபுல் இல்லையா? இது நம்ம பகவான் மகாபாரத போர் நடந்தப்போ அவருடைய வயசு என்ன? அதாவது 120க்கு மேல, அதுதான் அவருடைய வயது. ஓகே. ஸோ அந்த வயது இருந்தாலும் அவர் எவ்வாறு இருந்தார்? பார்ப்பதற்கு தோற்றத்துல 25 வயது வாலிபர் என்ன தோற்றத்தில் இருந்தாரோ அந்த மாதிரி இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு அங்கமும் அப்படின்னா இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த அவயங்கள் எல்லாமே, அண்ட் எவ்ரி பார்ட் ஆஃப் ஹிஸ் பாடி இஸ் ப்ராப்பர்லி ஃபார்ம்டு, அது அழகாக வந்து அமைய பெற்றிருந்தது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இப்போ நமக்கெல்லாம் எடுத்துட்டா ஏதோ ஒரு பாட்டு குறைவு இல்லையா? ஒன்று நம்ம காலில் ஏதோ நடக்கிறதுக்கு முடியாது, இல்லை கண்ணால் பார்க்கறதுக்கு முடியாது இல்லையா? ஒன்று வந்து கண்ணே வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரக்சராக இருக்காது. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மெல்ல கண் இருக்கும் இல்லையா? ஒருத்தருக்கு வந்து ஒரு மாதிரி, ஸோ கலர் வந்து ரொம்ப கருப்பாக இருப்போம், இல்லைன்னா ரொம்ப வெள்ளையாக இருப்போம் இல்லையா? ஸோ எல்லாம் நம்மக்கிட்ட குறையே இல்லாத ஒரு உருவம் என்பது இந்த இடத்துல கிடையாது. இத்தனைக்கு இது அழியக்கூடிய உடல், இதுலயே வந்து நிறைய குறைகள் உண்டு. ஆனா பகவானுடைய ரூபத்துல வந்து சௌந்தரியமும் சரி, அடுத்து அவருடைய ரூபமும் சரி, எந்த குறையுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இஸ் ஐஸ் அண்ட் லிப்ஸ் ஆர் பிங்கிஷ் லைக் ரைசிங் சன். அவருடைய கண்களும் உதடுகளும் உதயமாகக்கூடிய சூரியனை போன்று இருந்தது. ஸோ காலையில சூரிய உதயம் போது ஒரு மாதிரி ஆரஞ்சிஷ் கலர் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாமே நாரத மகரிஷி வர்ணிக்கிறார் ஆக்சுவலி.
ஸோ மேலும் he is always prepared to give shelter. பகவான் எப்பவுமே தயாரா இருக்கார். அவரிடத்துல யார் வந்து சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து தஞ்சம், அதாவது நிழல் கொடுக்கறது வந்து அவர் வந்து தயாரா இருக்கார். And anyone is so fortunate as to look upon him feels all satisfaction. இல்லையா? அதாவது அவரை யார் anyone so fortunate as to look upon him feels all satisfaction. இல்லையா? ஒருத்தர் வந்து பகவானை வந்து சேவிக்கிறாங்க, இல்ல அவரை எண்ணுகிறார்கள், இல்லையா? அவருடைய வியாபகங்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து அதிர்ஷ்டம். தே ஆர் லக்கி பீப்புள் ஆக்சுவலி, இல்லையா? ஃபார்ச்சுனேட். அதாவது அந்த நினைவுகள் கூட இருக்கிறது வந்து அதிர்ஷ்டம் இருக்கணும், இல்லையா? இல்லைன்னா நம்மளால அவரை வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. அந்த அதிர்ஷ்டம் கூட யாரால கிடைக்கும்னா இறைவனாக வழங்கக்கூடிய கருணையால் தான். அவர் கருணை கொடுக்கவில்லை என்றால் நாம் அவரை கண்டிப்பாக நினைக்க முடியாது. ஸோ நாம் ஒவ்வொரு செயலுமே ஒவ்வொரு க்ஷணமும் இறைவனைத்தான் சார்ந்திருக்கின்றோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரே ஒரு இந்த ஒரு புக் இருக்குன்னா கூட இந்த புக்கை நான் தூக்கி எடுத்து அந்த பக்கம் எங்கேயாவது வைக்கணும்னா கூட இந்த கையினுடைய ஒத்துழைப்பு வேண்டும், இல்லையா? இந்த கையினுடைய ஒத்துழைப்பு வேணும். இந்த கையை போய் அங்க எடுக்கிறதுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களுக்கு வந்து டைரக்ஷன் மனதின் மூலியமா கொடுக்கணும். எல்லாமே இன்டர் கனெக்டட், இல்லையா? இப்போ இந்த புலன் வந்து சரிவர செய்யப்படவில்லைனாலும் என் மனசு வந்து அடிச்சுக்குது, இதை எடுத்து அப்படி மேல வச்சா நல்லா இருக்கும், என் உடம்பு முடியலையே அப்படின்னு உட்காந்துருப்போம், இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு என்பது இறைவனால வழங்கப்படுகிறது. அதனால நாம வந்து எல்லாமே செய்யணும்னு நாம என்னைக்குமே நினைக்க கூடாது. வி ஆர் ஒன்லி நிமித்த மாத்திரம், இல்லையா? சவ்ய சாஷன், அது அந்த ஒரு நிலைதான் நம்முடையதுன்றதை வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அப்போ அவ்வாறு நாம் எண்ணும் பொழுது என்ன ஆகுனாக்கா வி ஆர் சோ லக்கி எனஃப். அட்லீஸ்ட் நம்ம இப்ப எல்லாரும் இந்த லிங்க்ல உட்காந்துட்டு அவரை பற்றி பகவானை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கேட்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சொல்லுவதற்கு வழங்கப்பட்டிருக்கு, இல்லையா? இத்தனையுமே வந்து இறைவனுடைய கருணை தான், இல்லையா? குரு பரம்பரானுடைய கருணை, இறைவனுடைய கருணை. இருவருடைய கருணை இல்லாம நாம இந்த இந்த சொற்களை வாசிக்கக்கூடியதுக்கு வந்து வாய்ப்பு நமக்கு 100% கிட்டாது. இப்ப என்னுடைய எங்க ஆபீஸ்லயே எத்தனை குழந்தைங்க எல்லாமே வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் என்னுடைய குடும்பத்திலேயே வந்து என்னுடைய கணவர் இருக்கிறார், பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லை, இப்பொழுதைக்கு இல்லை. பிற்காலத்துல பகவான் அவர் வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்க போறார், அவ்வளவுதான். ஐ கேன் ஹோப் ஒன்லி ஃபார் த பெஸ்ட். ஆனா கொடுப்பாரா இல்லையான்றது அவருடைய கருணை, அவருடைய பாதங்கள்ல வச்சிருக்கேன் நான். ஆனா நான் இங்கேயே சொல்லி கொடுத்துட்டே இருந்தா கூட தேமே கம், அவங்க இங்க வருவாங்க போவாங்க. ஆனா அதனுடைய இதை வந்து ஒரே ஒரு வார்த்தை கூட அவங்களுக்கு செவிகளுக்குள்ள சென்று இருக்கின்றதா என்றது வந்து எனக்கு தெரியாது. இருக்கிற உண்மை சொல்றேன். ஓகே, யூஆர் ஆல் பிளெஸ்ட், இல்லையா? நானும் பிளெஸ்ட், நீங்களும் பெஸ்ட். இதெல்லாம் கேட்பதற்கும் சொல்வதற்கும் வாசிக்கிறதுக்குமே வந்து வாய்ப்பு கொடுத்துருக்க. ஸோ தட் மீன்ஸ் யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் நம்முடைய பொசிஷன் என்ன. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து இதை அடைய பெறாதப்போ நாம அடையும் பொழுது அப்போ நம்ம அந்த வேறுபாடை வந்து நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ லெட் அஸ் டூ த சேவா, அவ்வளவுதான், இல்லையா? த லார்ட் இஸ் ஆல்வேஸ் வர்த்தி டு பி த மாஸ்டர் ஆஃப் த சரண்டர். ஸோ ஹீஸ் வர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. நம்ம எல்லாரையுமே கட்டுப்படுத்தக்கூடியவர் அவர். இஸ் த மாஸ்டர், இல்லையா? நாம வந்து கட்டுப்படுபவர், அவர் நம்மளை கட்டுப்படுத்துபவர். அந்த குவாலிஃபிகேஷன் அவர் ஒருத்தருக்கு தான். ஸோ அதாவது இப்போ நம்ம ஒரு வஸ்து வாங்குறோம்னாக்கா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சைட் வாங்குறோம். அந்த சைட்டு வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ வந்து ஒரு 1 கோடி இருக்கு, 1.5 கோடி இருக்குன்னா அதை நாம வந்து 1.5 கோடிக்கோ இல்லை வந்து ஒரு 1.25 கோடிக்கு வாங்கினாக்கா அதுக்கு கொடுத்த காசு வந்து வீணாகல அப்படின்னு நினைப்பாங்க, இல்லையா? அது போல இங்கே பகவான் வந்து என்னது, அவருடைய ஸ்தானம் என்பது எல்லாரையுமே வந்து தனக்குள்ள வந்து கட்டுப்படுத்தி வச்சிருப்பவர். அந்த பொசிஷன் வந்து இட் இஸ் அவருக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே அது வழங்க முடியாது. ஹி இஸ் ஒன்லி அது குவாலிஃபைடு அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும், நமக்கு யாருக்குமே அது பொருந்தாது. ஆனா நாம் என்ன பண்றோம், பௌதிக உலகத்துக்கு வந்த பிறகு நாம ஒரு செயல்ல வந்து ஈடுபடும் பொழுது சில சமயத்துல நமக்கு பதவி, இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பவர்ஸ், இதெல்லாம் வந்து வழங்கப்படும் போது நாம் என்ன பண்றோம், நாம் அதை வந்து தவறான வழியில கூட உபயோகப்படுத்தி நான் தான் செய்கின்றேன், நான் நினைச்சா இதை செயல்படுத்துவேன் அப்படின்லாம் நம்ம பேசுறோம், இல்லையா? அந்த ஒரு இது வந்து நாம கண்டிப்பா விடணும். இறைவனுடைய சித்தம் எதுவோ அதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு நாம தயாராக இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில நம்முடைய பாவத்தை வளர்த்துக்கணும். இன்னைக்கு இந்த பதவி இருக்கு, இப்போ
பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்காரு, அடுத்த வாட்டி அவர் வருவாரா வரமாட்டாரான்னு நமக்கு தெரியாது இல்லையா. இட் இஸ் நாட் அ பர்மனன்ட் போஸ்ட். as long as அந்த பதவியில் இருக்கிற வரைக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் அவர் பண்ணணும் இல்லையா. ஸோ அதனால அவர் அந்த பதவி நாளைக்கு முடிஞ்ச நாளன்னைக்கு இன்னொரு பிரைம் மினிஸ்டர் வந்து இன்னொருத்தர் பிரைம் மினிஸ்டர் பதவி எடுத்தாங்கனாக்கா அவர் அதுக்காக வந்து வருத்தப்படக்கூடாது இல்லையா. அதே போலதான். ஆனா இது தற்காலிகம். ஆனா நாம என்ன பண்றோம், இந்த பௌதிகத்துல எல்லாமே நிரந்தரம் நினைச்சுட்டு நாம நம்மளை விட்டு ஒரு வஸ்து நீங்கின உடனே நாம அதுக்காக வந்து சோகமா உட்கார்ந்துடுறோம், இல்ல வந்து ஏதோ பிரளயமே வந்த மாதிரி ஆயிடுறோம். அதே வஸ்து நம்ம நினைச்சது கிடைச்சாக்கா அகங்காரத்தையுமே நம்ம வெளிப்படுத்துறோம். 2 விதமான நிலைகள்ல வந்து நாம செயல்பட்டுட்டே இருக்கோம் இல்லையா. ஆனா பகவான் இடத்துல அந்த மாதிரி கிடையாது. அதுக்குதான் he's the person who is only having that quality இல்லையா. அவர் யாரிடத்துலயுமே பாரபட்சம் பார்க்கறதும் கிடையாது. அடுத்து வந்து எல்லாருமே சமநோக்கோட பார்க்கக்கூடிய பக்குவம். இன்னைக்கு ஒரே ஒரு முறை ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொன்ன ஒரு பக்தரையுமே அவர் வந்து பக்தராக தான் பாவிக்கிறார். நாளைக்கு அவருக்கு அருள் பாலிப்பார் இல்லையா. மேலும் ரொம்ப அதாவது இப்போ நம்ம அஜாமிலன் ஸ்டோரி எடுத்துட்டா கூட அவன் எப்பயோ செய்த நற்காரியத்திற்காக அவனுக்கு வந்து அந்த வாய்ப்பையும் கொடுத்தார். அந்த அளவுக்கு கருணை வந்து யாராலுமே வழங்க முடியாது. நாம எல்லாருமே டிட் ஃபார் டேட் தான் பண்ணணும் இல்லையா. எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா இன்னொருத்தருக்கு ஒரு கண்ணு போனாதான் எனக்கு சமாதானம் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு காலம் இது. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கக்கூடிய இந்த இந்த பூமண்டலமும் இப்ப அப்படிதான் இருக்கு நமக்கு இல்லையா. சோ நாம we are not at all qualified for anything here. we are only அதாவது நமக்கு இருக்கக்கூடிய இந்த மனிதனாகப்பட்டவனுக்கு வந்து பகவான் கொடுத்த அந்த பகுத்தறிவை கொண்டு இல்லையா, புத்தியை கொண்டு, அவன் மனதை கொண்டு அவன் வந்து செயல்படக்கூடிய செயல்கள்ல வந்து இறைவனை நோக்குவதற்கு அவன் தன்னை தயார்படுத்தி கொண்டு அப்படிப்பட்ட செயல்களில் அவன் ஈடுபட வேண்டும். அப்போ உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவம் என்பது அவனுக்கு கிடைக்கும் இல்லையா. பகவான் இஸ் த ஓஷன் ஆஃப் மர்சி இல்லையா, கடல் போன்ற கருணை கொண்டவர் இல்லையா. நாம் எல்லாருமே வந்து சம்சார சாகரத்துல விழுந்து கிடக்கும் பொழுது அவரையே எண்ணி நாம சரணாகதி அடையும் போது அதாவது நம்மளை தூக்கி எடுத்துட்டு போயிட்டு அந்த பக்கம் அக்கறையில சேர்க்கறது அவர் தான் இல்லையா. ஸோ மீண்டும் இந்த இடத்துல வந்து விழுந்துடாத வண்ணத்துக்கு பார்த்துக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட கருணை வந்து பகவான் ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். நாம கூட யாருக்காவது மெர்சிஃபுல்லா ஏதாவது ஒரு வஸ்து தான் கொடுப்போம். ஒரு வேலை, அடுத்த வேலை மறுபடியும் வந்து கேட்டாக்கா என்ன பண்ணுவோம், இவன் எதுக்கு திருப்பி திருப்பி நம்மளே கேட்டுட்டு இருக்கான், வருமா வராதா, கண்டிப்பா வரும் இல்லையா. ஸோ வி வில் ஃபீல். ஸோ இந்த சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம மாறுவோம். ஸோ ஒன் ஆஃப் தி இன்சிடென்ட்ஸ், ஸோ ஒன் ஆஃப் மை கசன் பிரதர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு காலகட்டத்தில் எப்பயோ எனக்கு கடனாக காசு கொடுத்தாங்க. அதாவது நான் எம்டெக் படிக்கும் பொழுது கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் நான் எம்டெக் படித்தேன். அப்போ படிக்கிறதுக்காக பண்ணும்பொழுது வேலை செஞ்சதை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டைம் படிச்சதுனால மேனேஜிங் ஃபேமிலி வித் 2 கிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருந்தது எனக்கு. ஆனா அந்த சமயத்துல வந்து he gave me the money. அதுக்கப்புறம் வந்து நான் பின்னாடி ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஆனாலுமே இன்றைக்கு அந்த பிரதருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. he has to take medicines. ஸோ அவர் 2-3 வாட்டி மெடிசின்ஸ்க்காக காசு கேட்டார், கொடுத்தேன் நான். ஆனா மறுபடியும் 3ஆவது வாட்டி கேட்கும்போது இப்படி அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கணுமா அப்படின்னு தோணுச்சு. அப்புறமா தான் நினைச்சேன், இது எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். ஸோ அவங்களுடைய சூழ்நிலை இது வரைக்கும் உண்மை என்னன்னு, வாழ்க்கையில என்ன கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒண்ணு உணர முடியறது, அவருக்கு வந்து கடினமான சூழ்நிலை, மாத்திரை கூட வாங்க முடியல. அதுக்கப்புறம் வர சொல்லி எதையுமே சொல்லாம கொடுத்துட்டேன். அம்மா நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னா நான் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா அதனுடைய காரணம் என்னன்னாக்கா, அதே நான் இந்த கிருஷ்ண உணர்வுல வரலன்னா கண்டிப்பா நான் அந்த பைசா கொடுத்துருக்கவே மாட்டேன். நான் கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டேன். அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாக்கா நான் எப்படி கொடுப்பேன்ற ஒரு கொஸ்டினை தான் நான் வச்சிருப்பேன். தட்ஸ் மை கேரக்டர். ஸோ அந்த ஒரு உணர்வு எனக்கு உண்டு. ஆனா இப்ப வந்து அப்படி கிடையாது. அனைத்தும் இறைவனுடையது. நம்ம ஒரு சகாயத்தை செய்யக்கூடிய ஒரு நிலையில இருந்தா, நம்மளால முடிஞ்சது இல்லையா, ஒரு 2000, 4000, 6000 கொடுக்கக்கூடிய நிலையில இருந்தாக்கா அதை நாம தானம் பண்றதுல, ஒரு ஜீவன் உயிர் வாழ்றதுக்காக கேட்கும் பொழுது நம்ம கொடுக்கறதுல தவறு கிடையாது இல்லையா. irrespective ஆஃப் அதாவது ரிலேஷன்ஷிப், அந்த இதுல வந்து நாம யோசிக்கவே கூடாது.
இல்லையா? நாம் என்னதான் கடனை வாங்கி நம்ம அவருக்கு திருப்பி கொடுத்துருந்தா கூட அவர்கிட்ட நான் எதையுமே இப்போ எதிர்பார்க்கல. ஸோ எப்படியோ நான் அவங்க ஃபேமிலி நல்லா இருந்தா சரி, பிள்ளைங்க இருக்காங்க, படிச்சிருக்காங்க, இன்னும் வேலைக்கு போகல. ஸோ இதெல்லாமே வந்து நல்லா தெரியறது. ஸோ ஓகே, அவரும் ஆரோக்கியத்தோட இருக்கட்டும் அப்படின்ற ஒரு உணர்வு தான் வருது. இந்த பக்குவம் எல்லாமே நமக்கு எப்படி கிடைக்கிறதுனா ஒன்லி பிகாஸ் ஆஃப் பக்தி ஒன்லி. நம்ம மேன்மையான பக்தி செலுத்தல, ஆனாலும் பகவான் இந்த பாதையை போ அப்படின்னு காட்டுறாரு. ஏன் நீங்க எல்லாரும் இந்த மாதிரி செயல்கள்ல இருப்பீங்க எனக்கு தெரியும். ஆனாலுமே இதே வந்து நாம கிருஷ்ண உணர்வுக்கு வரலன்னா கண்டிப்பா இந்த ஒரு பைசா கூட நான் கொடுக்கவே மாட்டேன். ஸோ ஐ வுட் ஹவ் பீன் மோர் ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்சுவலி. ஸோ என் அப்பா மாதிரி தான் நான். எங்க அப்பாவும் 5 பைசா கொடுக்க மாட்டாரு. ஆனா ஒரு யாருக்காவது கொடுக்கணுன்றது வந்து கொடுப்பேன். ஆனா வந்து திருப்பி திருப்பி கேட்டாங்கன்னா கண்டிப்பா கொடுக்கவே மாட்டேன். தட்ஸ் அது நான் இது ஏன் கேட்குறாங்க, இவங்க என்னை ஏமாத்துறாங்க அப்படிங்களாமே யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி. ஆனா பகவான் அப்படி இல்லையே, இல்லையா? அவர் ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காரா நமக்கு கருணை காட்டுறதுக்கு? இதை வாசிக்கிறதுக்கு நமக்கு அந்த கருணை கொடுத்துருக்காரு இல்லையா? இந்த இடத்துல உட்காந்துட்டு நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ தட் தென் வி ஷுட் ரியலைஸ் ஹவு மச் வி ஆர் பிளெஸ்டு, இல்லையா? நாம் எல்லாரும் எவ்வளோ பிளெஸிங்ல இருக்கோம், எவ்வளோ கருணையால நாம் இதெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே எக்ஸாம் எழுதுறீங்க. உங்க ஏஜ்ல இருந்தா நான் கண்டிப்பா எக்ஸாம் எழுதுவனான்றது பிக் கேள்விக்குறி. யூ ஆர் புட்டிங் குட் எஃபர்ட், படிக்கிறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க. அதனால தான் சாய்ஸ் உங்களுக்கே கொடுத்துருக்கேன். டேட் நெக்ஸ்ட் எக்ஸாம் நீங்க எப்போ வேணாலும் எழுதுங்க. ஆனா ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, மீண்டும் மீண்டும் மாற்றக்கூடாது. ஓகேங்களா? ஸோ வி ஹாவ் டு சி இங்க இறைவனுடைய கருணை வந்து நம்ம இந்த வார்த்தைகளால சொல்ல முடியாது. we cannot express. அந்த அளவுக்கு குவாலிட்டி எனக்கு இல்லை, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஐ எம் நாட் குவாலிஃபைட். பட் அவருடைய கருணை வந்து உணரக்கூடியது வந்து சில விஷயங்கள் வந்து நமக்கு கண்டிப்பா, ஏன்னா அதாவது நல்ல கான்சியஸ்னஸா இருக்கக்கூடியவங்க, உத்தமமான நிலையில இருக்கிறவங்களால முழுசா தெரிஞ்சுக்க முடியும். நாம அந்த அளவுக்கு கான்சியஸ் இல்லைன்னாலுமே சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து நம்மளால இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இவ்வளோ விளக்க உரை கொடுத்துருக்காங்க. பகவானுடைய அழகை வந்து நம்மளால வர்ணிக்க முடியாது, இல்லையா? நம்ம திருப்பதி பெருமாளையே பார்த்தாலே நாம் இன்னும் பார்த்துட்டே இருக்கணும்னு நினைப்போம், இல்லையா? நீங்க அந்த பார்த்துட்டே போயிட்டு திரும்புற வரைக்குமே நம்ம பார்ப்போம் நம்ம, இல்லையா? இன்னொரு முறை வந்துடலாமே அப்படின்னு தோன்றதா இல்லையா? அதுதான் பகவானுடைய அழகு. ஸோ அர்ச்ச விக்கிரகத்திலுமே நம்மளால வந்து அந்த ஆனந்தத்தை பெற முடியும். மீண்டும் மீண்டும் வந்து இறைவனை காண வேண்டும் என்ற ஆதங்கத்தை நமக்கு பகவானுடைய தரிசனம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், இல்லையா? அதுதான் அவர் கருணை. ஏன் அந்த மாதிரி உணர்வு நமக்கு ஏற்படுகிறது? பிகாஸ் வி ஹாவ் த சம்பந்தா. இறைவனோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தியிருக்கோம் கொஞ்சமா. அதாவது நம்மளுடைய சம்பந்தம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நம்முடைய ஸ்ரத்தை, பேசிக்கலி ஸ்ரத்தை இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்பிக்கை இல்லாம நாம் இதை ஏற்படுத்தி கொள்ளவே முடியாது. ஓகே, ஸ்ரத்தா இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தியில இருக்கோம் நம்ம எல்லாருமே. இன்னும் அனர்த்த நிவர்த்தி கிராஸ் பண்ணல, இல்லையா? ஸ்ரத்தா இருக்கு நமக்கு, சாது சங்கத்தோட தான் இணைஞ்சிருக்கோம், பஜன கிரியாவும் பண்றோம். ஆனா அனர்த்த நிவர்த்திகள் வந்து பகவானுடைய கருணை எப்ப கிடைக்குமோ அப்ப அது கண்டிப்பா நிகழும், இல்லையா? ஹாஷம் ஹரேர் அவநாதா கிலா லோகா தீவ்ரா சோகாஷு சாகரா விஷோஷனாம் அத்யுதாரம் சம்மோகனாய ரச்சிதம் நிஜ மாயாயஷ்யாஸ்ய பிருகுமண்டலம் முனே கிருதே மகராத்விஜஸ்யயா. ஸோ இது வந்து தேவஹூதிக்கு வந்து கபில தேவர் அவங்க, அதாவது தாயும் பிள்ளைக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல், இல்லையா? தேவஹூதி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. கபில தேவருமே வந்து தன்னுணர்வு பாதைக்கு வந்து நிறைய விளக்கங்களும் கொடுத்துருக்காரு. இதையும் நாம படிச்சிருக்கோம், இல்லையா? 3rd கேண்டோல. எப்போ இது நிகழும்? கர்தவ முனிவர் வந்து மகனுடைய பொறுப்புல விட்டுட்டு அவர் காட்டை நோக்கி சென்று விடுவார், இல்லையா? ஸோ அவர் வந்து இனிமே பகவத் பக்தியில வந்து தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொள்ளணும்னு சொல்லிட்டு சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டு சென்று விடுவார். ஸோ இப்போ மகனுடைய பொறுப்புல வந்து இருக்கும் பொழுது, மகனும் வந்து ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவரும் வந்து கிளம்பணும் பொழுதுதான் அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் வந்து கேட்டு, ஸோ தான் யார், தன்னுணர்வு பாதையை வந்து தேவஹூதி அவர்கள் வந்து புரிந்து கொண்டு
அதன் பிறகு அவர்கள் வந்து கடைசி காலம் வரைக்குமே அவங்க வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் கபில தேவரும் வந்து அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார் அப்படிங்கிறதையுமே நம்ம படிச்சோம் இல்லையா, 3rd canto. So yogi should similarly meditate on the most benevolent smile of Lord Sri Hari. அதாவது ஏன் பகவானுடைய இந்த அங்க அவயங்களை பற்றி நிறைய பேர் புகழாரங்கள் சொல்கிறார்கள் என்றால், சோ பகவானுடைய ரூபத்தின் மீது நாம் ஈர்க்கப்படுவது, மனிதனாகப்பட்டவன் எப்பொழுதுமே ஒன்றின் மீது ஈர்க்கப்படுகின்றான் இல்லையா. ஆனா இதைவிட இது அதிகமான ஈர்ப்பு அப்படின்னு வரும்பொழுது பழச நம்ம விட்டுருவோம் நம்ம. ஆனா அதே நம்ம பகவானுடைய ரூபத்தை கண்டால் வேறு எதன் மீதும் நாம் ஈர்க்கப்பட மாட்டோம். இதை அந்த தரிசனத்தை பெற்ற அந்த ஆச்சாரியர்கள், ரிஷி முனிகள் அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும் பொழுது, ஏன்னா அவங்க எல்லாமே தரிசனத்தை பெற்றவர்கள். பகவானை தரிசனம் பெற்ற பிறகு அதன் பிறகு வேற எந்த ஒரு இதுலையுமே மகிமையே கிடையாது என்று உணர்ந்தவர்கள் இல்லையா. மாதவேந்திர புரி இல்லையா, அவருடைய இது இல்லையா. கோபால் டிடிக்காக அவர் என்ன பண்றார், சந்தனமும் இதுவும் கற்பூரமும் எடுத்துட்டு வர்றதுக்காக எங்க வரார், நீலாச்சலத்துக்கு வரார் இல்லையா. சோ அது யாருக்காக அவர் வந்து ரெக்கமெண்டேஷன் கோபால்ஜி பண்றது, பிருந்தாவனத்துல கோபிநாத்துக்காக இல்லையா. ஆனா இவருக்குன்னு நினைச்சிட்டு தான் வருவார். ஆனா அங்க வரும்பொழுது அதுக்கப்புறம் அது கோபிநாத்காக செல்லும். ஸோ அப்படி அவர் 90 வயசுல வந்து அவ்வளவு தூரம் நடந்தார். ஸோ அதுதான் வந்து பக்தியினுடைய வெளிப்பாடு. அந்த 90 வயசுல நம்மலாம் இருப்போமான்னு தெரியாது. ஆனா அந்த வயசுல வந்துமே அவர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து எங்க வந்தார், வெஸ்ட் பெங்கால் கிடையாது, பிருந்தாவனத்துல இருந்து எங்க வந்தார், ஒரிசா மாநிலத்துக்கு வந்தார் இல்லையா. சோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா பகவானுடைய ரூப தரிசனத்தை பெற்றவர்கள் அவங்களுடைய அந்த ஆனந்தம் மற்றும் அவங்களுடைய மனோபாவம் எல்லாமே வந்து அனைத்தும் இறைவனுக்காக தொண்டாற்றுவது அப்படிங்கிற அந்த பாவத்தை அவங்க வளர்த்துன்னு இருப்பாங்க. அவங்களுடைய பிசிக்கல் இது மேலெல்லாம் அவங்களுக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது, மெயின்டைன் பண்ணணும் அதெல்லாமே இருக்காது. அதெல்லாம் பகவான் வந்து பார்த்துப்பார் என்ற அந்த நம்பிக்கை உண்டு அவங்களுக்கு. ஸோ நாமெல்லாம் இன்னும் அந்த பிசிக்கல் பிளாட்ஃபார்ம்ல தான் செயல்பட்டு இருக்கோம். ஏன்னா கொஞ்சமா உடம்பு முடியலனாலும் அடுத்த நிமிஷம் நம்மளால என்னால சேவைக்கு நிறைய தடை கற்கள் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. we are all on the physical platform. ஓகே. ஆனா பகவானுடைய அதாவது பகவானுடைய ரூபத்தினுடைய தரிசனத்தை பெற்றவர்களுடைய பிளாட்ஃபார்மே டிஃபரெண்ட். ஓகே. அவங்க இந்த ஹையர் லெவல்ல ஒரு தூய பக்தர் தான் வந்து அந்த நிலையை அடைகிறார். இங்கே கபில தேவர் வந்து தேவகுதிக்கு என்ன எடுத்துரைக்கிறார்னா, ஒரு யோகியானவன் பகவானுடைய அழகான ரூபத்தின் மீது அவன் வந்து தியானம் செய்யணும். அவருடைய அழகான புன்னகை இல்லையா, அந்த புன்னகையே வந்து நம்ம என்ன பண்ணோம், அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சோகங்கள் எல்லாமே வந்து அடிச்சுட்டு போயிடும். அந்த புன்னகை என்பது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு, அதாவது அந்த புன்னகை என்ன பண்ணா கடல் போன்று இருக்கக்கூடிய நம்முடைய சோகம் இல்லையா, கண்ணீர் எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து தூரமா வந்து எடுத்துட்டு போயிடும். The yogi should also meditate on Lord's arch, அதாவது வில் போன்று இருக்கக்கூடிய அந்த புருவங்கள் மீது இல்லையா. சோ ஒரு பாட்டுமே வந்து நம்ம வந்து பகவானதை வந்து அதாவது நினைத்து நினைத்து நாம செயல்படுறது. ஆனா இந்த நிலைக்கு போகணும்னா தரிசனத்தை பெற்று இருக்கணும். அப்பதான் அந்த ரூபத்தை நம்மளால கொண்டு வர முடியும் இல்லையா. அதான் அட்லீஸ்ட் நினைக்கவாவது முடியும். நாம் இன்புறுவதற்கு வந்து மீண்டும் மீண்டும் வந்து நினைக்கிறது கூட அந்த ரூபத்தினுடைய தரிசனம். ஆனா இப்போ வரைக்கும் நாம தரிசனம் பெறாதனால நம்ம அவருடைய கால்கள் இல்லையா, அவருடைய அதுக்கப்புறம் பாதங்கள்ல இருந்து கால்கள், தொடைகள், இடுப்பு இல்லையா, அந்த மஞ்சள் வண்ண ஆடை, கழுத்துல இருக்கக்கூடிய கௌஸ்துப மாலை, இப்படி எல்லாத்தையுமே எண்ணிக்கொண்டு இல்லையா, அதுக்கப்புறம் அவருடைய அழகான புன்னகை, தாமரை போன்ற இதழ்கள், கண்கள் தாமரை இதழ்களை போன்றது, அவருடைய கருகிய கூந்தல் வந்து கார்மேகத்துக்கு, இப்படி நிறைய வர்ணனைகளை வந்து நாம நிறைய இடங்கள்ல நாம பாகவதத்திலையும் படிச்சுட்டே வரோம் இல்லையா. 3rd canto, 2nd canto, 4th canto இதுலயுமே நம்ம படிக்கிறோம். ஸோ பகவானுடைய ஒவ்வொரு அவயங்களையுமே நாம் எண்ணிக்கொண்டு நாம வந்து பக்தி கொள்ளும் பொழுது வில் பி டோட்டலி இன்வால்வ்டு. நம்ம மனசையும் அதன் மேலேயே நம்ம வந்து நிலைப்படுத்த முடியும். திஸ் இஸ் ஹவு வி கேன் ஃபிக்ஸ் அவர் மைண்ட். நம்முடைய மனதை வந்து ஒன்றின் மீது நிலைப்படுத்தணும்னா அந்த ஒன்றினுடைய பண்புகளை பற்றி நாம யோசிக்க ஆரம்பிச்சால் அதன் மீது நம்மளால மனசை நிலைப்படுத்த முடியும். இதுதான் அந்த கான்செப்ட். ஆனா அதை பகவானுடைய திரு ரூபம் அந்த சௌந்தரியத்தின் மீது நம்ம மனசை நிலைப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி என்னாகும், நாம பக்குவத்தை பெறுகின்றோம். அதுவே நமக்கு ஆனந்தத்தை வந்து வழங்க வல்லது இல்லையா.
ஸோ விச் ஆர் மேனிஃபெஸ்டட் பை இஸ் இன்டர்னல் பொட்டன்சி. ஆனா இந்த அழகு வந்து எதனால வருது சொல்லுங்க? ஸ்பிரிச்சுவல். ஸோ பகவானுடைய அந்தரங்க, அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி யாரு? பலராமர் இல்லையா? அதுல ஹலாதினி பொட்டன்சி யாரு? ராதை தாய் இல்லையா? இப்படி நம்ம ஏன்னா ஸ்பிரிச்சுவல்ல 3 விதமான நிலைகள் இல்லையா? சாந்தினி, சம்பித்தன், ஹலாதினி. அந்த பிளஷர் பொட்டன்சி தான் வந்து யாரு? ஆனந்தமயமாக இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி யாரு? ராதா இல்லையா? ராதா ராணி. இங்க அவருடைய அந்தரங்க சக்தி, அதே மாதிரி ஆன்மீக ஆற்றல் எல்லாமே ஒன்றுதான். அந்த விச் ஆர் மேனிஃபெஸ்டட், இந்த அழகான இந்த ரூபமே வந்து யாரால ஆனது ஆக்சுவலி? அதாவது அவருடைய அந்தரங்க சக்தியால இல்லையா? அந்த அந்தரங்க, மேலும் இந்த ஜுவல்லரிஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த அழகு எல்லாமே அந்த அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன்கள் எல்லாமே அவருடைய திருமேனி மேல இருக்கிறது வந்து இன்னும் பேரழகு ஊட்டியதாக இருக்கிறது. The ornaments also will become spiritual actually. ஓகே, அவருக்கும் அவருடைய ரூபத்திற்கும் அவருடைய நாமத்திற்கும் எப்படி வேறுபாடு இல்லையோ அதுபோல் அவருடைய அணிகலன்களுக்கும் அவருக்கும் எந்த வேறுபாடு கிடையாது. ஓகே, ஸோ அப்போ அதுவுமே வந்து ஸ்பிரிச்சுவலைஸ்ட் ஆயிடும் ஆக்சுவலி. ஸோ அப்போ அந்த அலங்காரம் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும்பொழுது நம்மளையே நாம மெய்மறந்து போயிடுறோம். ஓகே, அப்படின்னா நாட் டு சார்ம் தி செக்ஸ், அதாவது அதாவது மன்மதனையே வந்து, அதாவது நம்ம என்ன படிச்சிருக்கோம் இல்லையா இதுல சைத்தன்ய சரிதாமிரதத்துல இல்லையா? மதன மோகனன் இல்லையா? அதாவது மோகினி, அவங்க வந்து மதன மோகன மோகினி, ஆனா இவர் வந்து மதன மோகன் இல்லையா? ஸோ மன்மதனையுமே வெல்லக்கூடியவர். ஸோ ஸ்ரீ நாரதா பிகம்ஸ் அக்ரீவ்ட் ஆன் லூசிங் த விஷன் ஆஃப் த லார்ட் இல்லையா? பகவான் தரிசனம் பெற்றது, அதன் பிறகு பகவான் மறைந்த பிறகு அவருக்கு வந்து ஏக்கம் இதெல்லாமே வருது. ஐயோ, பகவானை இன்னும் சேவிக்க முடியலையே இல்லையா? அவர் வந்து அவருடைய தரிசனம் வந்து சடனா மறைந்து விட்டது, ஒரு க்ஷணம் வந்து போயிடுதே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வந்து அவருக்கு ஏற்படுகிறது. ஸோ ஃபார் எ டிவோட்டி ஹூ ஹஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு யூனியன் வித் கிருஷ்ணா, செப்பரேஷன் இஸ் வெரி பெயின்ஃபுல் இல்லையா? பகவானுடைய அந்த தரிசனத்தை பெறுவது என்பது என்னது? அந்த ஜீவனுக்கும் அந்த பரமாத்மாவுக்கு இடையில சம்பந்தம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த ஒரு க்ஷணம் வந்து மறைந்த பிறகு அது இல்லாத போகும்பொழுது என்ன ஆகும்னாக்கா இன்னும் வலியும் வேதனையுமே வந்து அதிகரிக்கும் இல்லையா? ஸோ அதாவது பகவானை இன்னும் பார்க்கணும்ன்றது பார்க்க முடியாம போறதுதான் வலி. ஆனா அவரை எண்ணி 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 அந்த தரிசனத்தை எண்ணி எண்ணி என்ன பண்ணுவோம்? ஆனந்தம் கொள்வது என்று இன்னொரு புறம். அதுதான் விப்ரலம்ப பாவத்துல வந்து நாரத மகரிஷி செல்கிறார். யுதிஷ்டர் ஆஸ்க் மெனி கொஸ்டின்ஸ். இது நம்ம ஐ திங்க் இந்த 14th சாப்டர்ல படிப்போம். யார்கிட்ட கேட்பாருனாக்கா அர்ஜுனன் கிட்ட நிறைய கேட்பார். உங்களுக்கு இதனுடைய முன்னுரை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி. பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு கோலோகம் புறப்பட்டாரு. அதன் பிறகு அது போறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அர்ஜுனனுக்கு கொடுக்குறார். ஓகே, அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாரு? இந்த ராணியர்களை எல்லாம் நீ வந்து அழைச்சிட்டு போயிடு, நீ துவாரகை விட்டு நீ அழைச்சிட்டு போயிடுன்னு சொல்லுவார். ஸோ அவங்களை அழைச்சிட்டு வர வழியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண வேடுவர்கள் இடத்துல கூட அந்த ராணியர்களை வந்து அவரால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஒன்ஸ் அவர் சொன்ன பிறகு இவர் கிளம்பி இருப்பாரு, ஆனா பகவானும் கோலோகம் வந்து சென்று விடுகிறார். ஸோ அவர்கிட்ட இருந்த அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாமே வந்து அர்ஜுனர் கிட்ட இருக்கிறது எல்லாமே போயிடும். ஓகே, அங்கே வந்த வேடுவர்கள் வந்து சாதாரணமானவர்கள் கிடையாது, பகவானால அனுப்பப்பட்டவர்கள். ஓகே, அவங்களுக்கு பேரஃபிளனியா தான். ஆனா அந்த இடத்துல வந்து வந்தார். ஏன்னா அந்த ராணியர்களையுமே அவர் அழைச்சிட்டு போகணும் இல்லையா? அதற்காக அவ்வாறு வந்து அந்த செயலை வந்து செயல்படுத்தினார். ஸோ இப்படி அதாவது இந்த எல்லாத்தையுமே இழந்து அந்த காண்டீபத்தை வந்து எழுந்தக்கூடிய அந்த சக்தியும் அற்று வந்து அர்ஜுனர் வந்து அரண்மனைக்கு வரும் பொழுது அதுக்கு முன்னாடியே அபசகுணங்கள் எல்லாமே வந்து கண்டு கொண்டிருந்தார் இல்லையா யுதிஷ்ட மகாராஜா. அவருக்கு அப்போ புரிய ஆரம்பிச்சிச்சு கலியுகம் பிறக்க போறது என்னவோ. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. இன்னும் அர்ஜுனன் வேற வரல, 7-8 மாசம் எடுத்து போய் துவாரகைக்கு போய் என்ன விஷயம் ஆச்சு தெரியலையே. அர்ஜுனன் வருவார், ஆனா வந்தாக்கா அவருடைய முகத்துல பொலிவு இருக்காது. ஏன்னா பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருப்பாராம் அர்ஜுனர். ஆனாலுமே அவர்கிட்ட இருந்த அந்த அழகு எதுவுமே இல்லை இப்போ. ஸோ ஹியர் லாஸ்ட் தட். கையில அவரால் எதுவுமே ஏந்த முடியல. நிறைய காரணங்கள் கொஸ்டின் கேட்பார். உன்னை யாராவது ஏதாவது அவமானப்படுத்தினாங்களா அப்படிங்கிறது எல்லாமே அடுக்கடுக்கா கொஸ்டின்ஸே ஒரு 10 ஸ்லோகங்கள் இருக்கு. அது எல்லாமே வந்து கேட்டுட்டு இருக்கும்பொழுது கூட அர்ஜுனர் வந்து சொல்றதே கிடையாது. அதன் பிறகுதான் அவர் சொல்ல ஆரம்பிப்பார். இந்த மாதிரி பகவான் வந்து அவருடைய நிலையை வந்து ஏற்படுத்துவார். நான் இதெல்லாமே வந்து எதையுமே என்னால செய்ய முடியல அப்படிங்கறது எல்லாமே சொல்வார்.
அப்போ அதுக்கப்புறம் சொல்லுவார் பகவான் வந்து கிளம்பிட்டாரு அப்படின்னும் பொழுது அதன் பிறகு சைலண்டா என்ன பண்றார் அது யுதிஷ்டிர மகாராஜா யாருக்கு தம்பி கூட எதுவுமே சொல்றது இல்லை. அவர் போய் உள்ள போயிட்டு துறவரத்தை அந்த துறவரத்துக்கான ஆடையை உடுத்திண்டு அவர் வந்து கிளம்புறார். ஒவ்வொருத்தருமே வந்து ஒருத்தர்கிட்டயுமே பேசிக்கிறது கிடையாது. அண்ணன் கிளம்பி சென்ன பிறகு பின்னாடியே இந்த 4 பேருமே வந்து கிளம்புறாங்க. அவர்களை பின்தொடர்ந்து யாரு திரௌபதியும் அதுக்கப்புறம் சுபத்திரையும் செல்கிறார்கள் இல்லையா? சோ இப்படி இந்த காரணங்கள் எல்லாம் பார்க்கும்போது யுதிஷ்டிரா ஆஸ்கிங் மெனி கொஸ்டின்ஸ் இல்லையா? அவர் வந்து நிறைய கேள்வி கேட்பார் அர்ஜுனரை. எதனால இப்படி இருக்கா, எப்படினால அப்படிங்க, யாரு வந்து அர்ஜுனர் இப்படி பண்ணது எப்படி பண்ணதுன்றது எல்லாமே. சோ அவருடைய வீர சாகசங்களை எல்லாமே வந்து நினைவு கொண்டு அப்படிப்பட்ட அர்ஜுனருக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருப்பார் யுதிஷ்டிர மகாராஜா இல்லையா? சோ அந்த நிலை வந்து இங்க எதற்காக அந்த நிலை வந்து சொல்லப்பட்டிருக்குனாக்கா, பகவானோட அவருக்கு தெரியும், யாருக்கு யுதிஷ்டருக்கு ஆல்ரெடி நாரத மகரிஷி வந்து சொல்லிட்டு போயிருக்கார், நீங்களும் வந்து கிளம்ப வேண்டிய காலகட்டங்கள். ஆனா அவர் வந்து சொல்லல, கிருஷ்ணர் கிளம்பிட்டார் என்று சொல்லல. யூ ஆல்சோ ஹாவ் டு லீவ் ஒன்ஸ் யூ ஹியர். நீங்க வந்து கேள்விப்படுவீங்க, பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினார் என்பதை கேள்விப்பட்ட பிறகு நீங்களும் வந்து உங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை துறந்து, அதாவது இமயத்தை நோக்கி நீங்க செல்லணும். அப்புறமா தான் பரிஷித் மகாராஜுக்கு மணிமகுடம் சூட்டி விட்டு அவர்கள் வந்து வடக்கு நோக்கி செல்கிறார்கள். ஸோ இப்படி இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி சகுனங்கள் சரி கிடையாது. அர்ஜுனனுடைய செயல், அவருடைய அந்த அந்த உடல் தோற்றத்தையுமே கண்டு பொலிவிழந்து இருக்கக்கூடிய அவனுடைய ஸ்பெஷல் அந்த பவர்ஸ் எல்லாமே அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. ஏன் பகவான் வந்து அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் வாங்கிட்டார்? வை த ஸ்பெஷல் பவர்ஸ் ஆர் கிவன் ஆக்சுவலி? அந்த பவர்ஸ் கூட பகவான் தானே கொடுத்தார் இல்லையா? இப்போ பாஷ்பதாஸ்திரம் வந்து அர்ஜுனர் தவம் இருந்து பெற்றார் இல்லையா? ஆனா அதுக்கான கைடன்ஸ் யார் கொடுத்தது? பகவான் தான் கொடுத்தார். அந்த பாஷ்பதாஸ்திரமே வந்து சிவபெருமான் வந்து அர்ஜுனருக்கு வழங்க வேண்டும் என்று சிபாரிசு செய்தது யார்? பகவான் தான் செய்தார். ஏன் அது வந்து வழங்கப்பட்டது? ஆல்வேஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆர் கிவன் ஃபார் டு டேக் அப் த மிஷன் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே, பகவான் என்ன செயல்படுத்தணும் இந்த பிரபஞ்சத்துல அவருடைய பிளான் என்ன இருக்கோ அதுக்கேற்றவாறு sometime the devotees will be given the special powers. ஓகே, ஆனா அது அவங்களுடைய பக்தி சேவைக்கு அது தேவை கிடையாது. பக்தி செய்வதற்கு எந்த குவாலிஃபிகேஷனுமே தேவையில்லை, உன்னுடைய சமர்ப்பணம் மட்டும்தான் இருக்கணும் பகவான்கிட்ட. இந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாம் தேவையே கிடையாது இல்லையா? ஏன்னா அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் இருக்கும் பொழுது வில் பி மோர் இன்க்ளைன் டு தட் ஒன்லி இல்லையா? ஸோ தட் இஸ் ஒன் பாயிண்ட். ஏன்னா பௌதிகத்துல எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும். ஆனா ஒரு தூய பக்தர் முழுவதுமே தன்னை சரணாகதிப்படுத்தி கொண்டவர் இந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாம் அவருக்கு தேவையே கிடையாது. அதனாலதான் பகவான் எந்த சமயத்துல அதை கொடுக்கணும், எந்த சமயத்துல அதை எடுக்கணும்ன்றது வந்து அவருக்கு தெரியும். ஸோ அர்ஜுனா ஹஸ் பீன், அவர்கிட்ட இருந்த அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாமே போயிடுது. அவரும் ஒரு சாதாரண மனிதர் ஆனார் இல்லையா? பக்தி செய்யறதுக்கு ஸ்பெஷல் பவர்ஸ் தேவை கிடையாது. தட் இஸ் நாட் ரிக்வயர்ட். அண்ட் ஸ்பெஷல் பவர்ஸ் வில் பி கிவன் ஃபார் த பர்டிகுலர் பர்பஸ். இந்த 2 காரணங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ திரும்பும்போது இத்தனை கொஷின்ஸ் வந்து சொல்றார். அப்போ இந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் வந்து அர்ஜுனர் வந்து இந்த கொஷினுக்கு ரிப்ளை கொடுப்பார். அந்த இடத்துல விப்ரலம்ப பாவத்தை வந்து வெளிப்படுத்துவார். அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையே முழுதும் சூன்யமாகி விட்டதாக அவர் வந்து ஃபீல் பண்ணுவார். பகவான் இந்த பிரபஞ்சத்தை பிசிக்கலா அவர் இல்லை, ஆனா பட் he will be always speaking. அவர் எப்பவுமே வந்து இறைவனை பற்றி, அதாவது கிருஷ்ணரை பற்றியே பேசிட்டு இருப்பார். சோ அந்த வியாபகங்கள்லயே அவர் வந்து ஆனந்தமும் கொள்வார். ஆக்சுவலி பகவான் தன்னோடு இல்லையே என்ற ஏக்கம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய, ஆனா அவருடைய வியாபகங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தது. அதுதான் அந்த விப்ரலம்ப பாவம் வந்து அர்ஜுனர் வெளிப்படுத்தியது. சோ அதன் பிறகு பாண்டவர்கள் என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரா வந்து வடக்கு நோக்கி சென்று விடுகிறார்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்டடிங் சாஸ்திரா அண்டர் போனஃபைட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் த லார்ட். இதுக்கு உதாரணம் வந்து நாரத மகரிஷி முந்தைய இது. when one is able to cross the ocean of material existence, ஒருத்தர் அந்த நிலைக்கு போகும் பொழுது இறைவனே அப்படின்ற அந்த தன்னை முழுவதுமாக வந்து சமர்ப்பித்து கொண்டவர்கள் இந்த சம்சார சாகரம் எனக்கூடிய இந்த கடலை வந்து அவங்களால சுலபமா கடந்து விட முடியும். ஆனா எது வரைக்கும் நமக்கு அந்த சரணாகதி இல்லையோ இல்லையா, அன்கண்டிஷனல் சரண்டர், இது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி ஒரு கண்டிஷனோட சரண்டர் இருக்கக்கூடாது.
அப்படின்னா நம்ம இன்னும் முழுசுமா நம்ம சமர்ப்பிக்கவில்லை நம்மளன்னு அர்த்தம். இங்க அர்ஜுனருடைய சமர்ப்பணம் எப்படிப்பட்டது? அன்கண்டிஷனல் தான் இல்லையா? இங்க நாரத மகரிஷியுடைய சமர்ப்பணம் எப்படிப்பட்டது? அன்கண்டிஷனல் தான் இல்லையா? தேவை வித்யந்தி அதித்ரந்தி சா தேவா மாயம் ஸ்ரீ சூத்ர ஹுணா சாபர அபி பாபா ஜீவாஹ யத் அத்புதாக்ரமா பராயண ஷீலா சாக்ஷாஸ் த்ரியஜ்ஞா அபிகம் ஸ்ருதா தாரணாயே. இது வந்து செகண்ட் கேண்டோல 7th சாப்டர்ல 46th ஸ்லோகம். ஸோ இது வந்து யாருக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல்ன்றதை பார்ப்போம். ஒரு நிமிஷம் இருந்தோம். செகண்ட் கேண்டோ 7th சாப்டர் 46th நரசிம்மதேவ. ஐ திங்க் மோஸ்ட்லி பிரம்மாவுக்கும் நாரதருக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலை தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். 46. ஓ நாரதா, சரி. ஐ திங்க் நாரதருக்கு தான் எடுத்துரைச்சின்னு இருக்கார். செகண்ட் கேண்டோல வந்து பிரம்மாவும் இது வந்து அவங்க 2 பேர் கூட தான் நடக்கக்கூடிய உரையாடல். ஏன்னா என்ன ஒரு காரணம் வரும்னு சொல்லுங்க அந்த இடத்துல. பிரம்மாவை வந்து பிரம்மா தான் படைப்பாளர் அப்படிங்கிற, ஆனா உண்மையிலே நாரதருக்கு தெரியும் பகவான் தான்ன்றது, இஸ் த சுப்ரீமசின்னு தெரியும். ஆனாலும் பிரம்மர் வாயிலிருந்து அதை கேட்கணும்னு விரும்புறார் இல்லையா? அப்போ பிரம்மர் சொல்வார், ஐ எம் நாட் த சுப்ரீம், என்ன படைச்சவர் சுப்ரீம் அப்படின்னு சொல்லுவார். நான் இங்கே படைக்கிறது எல்லாமே 2ஆம் படைப்புன்றது வந்து ரொம்ப அழகா சொல்வார். அதுதான் அந்த எக்ஸ்பிளனேஷன். சரண்டர்ட் சோல்ஸ் அப்படின்னா தன்னையே சமர்ப்பித்த இந்த ஆத்மாக்கள், ஈவன் ஃப்ரம் த குரூப்ஸ் லீடிங் சின்ஃபுல் லைஃப்ஸ், அதாவது ஒரு பாவப்பட்ட இனத்திலிருந்து வந்தவங்களா இருந்தாலும், அதாவது இந்த இதுல பாவப்பட்ட இனம் என்று யார் சொல்றாங்கன்னா குரூப்ஸ் சின்ஃபுல் லைஃப்ஸ், இங்க மனிதனாக பிறக்கக்கூடிய எல்லாருமே வந்து சூத்ரர்கள் தான். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் கேட்டகரி. நம்ம அதுக்கு கீழே நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை நாம உபயோகப்படுத்தும் பொழுது நாம வந்து மேன்மையான நிலையில அடையிறோம், இல்லைன்னா கீழான இடத்துல தான் இருப்போம். எவ்ரி ஒன் இஸ் சூத்ரா ஹியர். அதனால வந்து நாம அந்த டிஸ்கிரிமினேஷனுக்கே போக வேணாம். 9.3 ஸ்லோகால கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்வார் லெஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? திட் இஸ் பேசிக்கலி பிகாஸ் ஆஃப் அவர் நம்முடைய கெப்பாசிட்டி தான், மூளையினுடைய கெப்பாசிட்டி இல்லையா? ஸோ இதே வந்து ஒரு ஆணுக்கு வந்து டபுளா நம்மளை காட்டிலுமே 2 மடங்கு அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். நமக்கு வந்து அதுல அவங்களுக்குல பாதி தான். நம்ம பெண்களுக்கு அந்த ஒரு இதுதான் இன்டெலிஜென்ஸ் லெவலே இருக்கு. சம் அவுன்சஸ், எத்தனை ஞாபகம் இல்லை உங்களுக்கு, நான் சொல்லியிருக்கேன் அது, நான் எத்தனை அவுன்சன்னு சொல்றது கூட இல்லையா? ஸோ லேபரர் கிளாஸ், சூதிரர்கள், இந்த மாதிரி வந்து நம்ம இந்த காட்டுல வாழக்கூடியவங்க இல்லையா? அதாவது அக்ஞானத்துல ஜென்ரல் கேட்டகரி ஆவித்யைன்னு எடுத்துக்கலாம் நம்ம இல்லையா? கேன் ஆல்சோ நோ அபவுட் த சயின்ஸ் ஆஃப் காட், அதாவது ஒரு இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை கொண்டே நாம் வாழறோம் இல்லையா? இதுக்கு படிப்பறிவு இன்னும் தேவையில்லை. பாமரனுக்கு கூட தெரியும் நம்மளை படைச்சது பகவான் தான் அப்படின்னு. ஆனா பகவான் யார் என்று அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு பரம்பொருள் இருக்கு, அவங்கதான் நம்மளை படைச்சாங்க அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரியும். அது பிரம்மாவா இல்ல வந்து பகவானா என்றது வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் படிக்கும் பொழுதுதான் நம்ம அதை வேறுபடுத்தி பார்க்க முடியும். அது வரைக்குமே நம்ம யார் நம்மளை படைச்சாங்கன்றது வந்து நமக்கு தெரியாது. சுப்ரீம் இஸ் தேர், அவங்களால நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோன்றது மட்டும் தெரியும் இல்லையா? அப்படிப்பட்டவங்க வந்து அவங்களுக்கு கூட இந்த இது வந்து இட்ஸ் சிமிலர் டு 9.25 ஸ்லோகா. இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு எதோ எடுத்துரைக்கிறதுனாக்கா 9.25 சாரி 32 ஸ்லோகா. ஸோ அதுலேயுமே வரும் 18.66 கொடுத்துருக்காங்க இல்லையா? 9.32 அவங்களுக்கும் வந்து பகவான் கருணை பண்ணுவாருன்னு சொல்லுவார். ஓகே, நம்ம படிச்சிருக்கோம் இந்த ஸ்லோகம் பகவத்கீதா இல்லையா? மாம் ஹி பார்த்தா வயாபஸ்திரியா ஏ அபி ஷூய பாபயோனயா ஸ்திரியோ வைஷ்யஸ்ததா சூத்ரஸ் தே அபி யாந்தி பராம் கதீம் இல்லையா? பார்த்தா யாரெல்லாம் என்னிடம் தஞ்சம் அடைகிறார்களோ இல்லையா, தோ தே மே பி, அவர்கள் கீழான பிறவியாக இருந்தாலும், அப்படின்னா இந்த கீழான பிறவி எதன் அடிப்படையில் சொல்லப்படுகிறது என்றால் புத்தியினுடைய அளவை கொண்டுதான் இல்லையா? ஸோ ஜென்ரலாவே வந்து
அதாவது நம்ம ஹையரா பாத்தீங்கன்னாக்கா பிராமின்ஸ் வில் ஹாவ் த இன்டெலிஜென்ஸ் லெவல் ஹையர் இல்லையா. அதுக்கடுத்து சத்ரியா, அதுக்கப்புறம் வைஷ்யா, அதுக்கப்புறம் தான் சூத்ரா. பை பர்த் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் இந்த பிரபஞ்சத்துல வந்திருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுமே வந்து ஆவித்தியை தான் இல்லையா. ஆனா இங்க வந்த பிறகு நாம நம்முடைய கர்ம பலன் இல்லையா இதெல்லாமே கொண்டு நாம வந்து எந்த அளவுக்கு நம்ம இன்டெலிஜென்ஸை வந்து நம்ம வந்து மேன்மைப்படுத்திக் கொள்கிறோம், நம்முடைய முயற்சி இதை கொண்டு நாம வி கேன் எலிவேட் எந்த வர்ணத்துக்குள்ள நாம வந்து ஃபிட் ஆகிறோன்றதை வந்து பார்க்கணும் இல்லையா. ஸோ அப்படி ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம அக்வயர் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்முடைய இன்டெலிஜென்ஸ் லெவல் வந்து ஹையரா இருக்கும். அதே வந்து நம்ம வந்து அந்த குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணலன்னா நம்ம என்ன தொழில் பண்றோமோ அதுக்கேற்ற அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இருக்கும். இப்போ வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து வியாபாரத்துக்கான இன்டெலிஜென்ஸ் இருக்கும். ஆனா அது வந்து பிராமணிக்கல் இன்டெலிஜென்ஸோட கம்பேர் பண்ண முடியாது இல்லையா. அதே வந்து சத்திரியனோட இன்டெலிஜென்ஸோட கம்பேர் பண்ண முடியாது. ஒரு வியாபாரி ஆள்பவனோட கம்பேர் பண்ண முடியாது. ஆள்பவனுக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் வேற, அதே வந்து ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவனுக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் வேற. உழைப்போர்கள் இருக்கிறதுலே வந்து லோயஸ்ட் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஆண் பெண் என்ற இரு பாலர்களை எடுத்துக்கொள்ளும்போது ஸோ ஐ திங்க் எத்தனை அவுன்சஸ் எனக்கு உங்களுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். நான் 32 64 ஏதோ டபுளா இருக்கும். ஆண்களுக்கு வந்து த இன்டெலிஜென்ஸ் லெவல் இஸ் மோர் ஆக்சுவலி ஓகே பேஸ்ட் ஆன் த சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. திஸ் இஸ் மெடிக்கல் டர்ம்ஸ், இது நான் சொல்லலை. திஸ் இஸ் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஷீல பிரபுபாதரே சொல்லியிருக்கார். அதை வச்சு தான் நான் உங்களுக்கு நான் சொல்றேன். இட் இஸ் நாட் மை வேர்டிக்ட் ஓகே. அதனால தான் இந்த இந்த ஸ்லோகம் எடுக்கும் பொழுது ஃபார் பிரபுஸ் இட் வில் பி வெரி டஃப் இல்லையா. பிகாஸ் ஆப்போசிட் ஜெண்டர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதே வந்து நாம இது சயின்டிஃபிக்கா நம்ம எடுத்துக்கும் பொழுது தட் இஸ் த ரைட் வே ஓகே. ஸோ பகவான் சொல்லியிருக்காருன்னா தட் இஸ் த ஹையஸ்ட் ஆத்தென்டிகேஷன். மேலும் நம்முடைய பாடி ஸ்ட்ரக்சர் இல்லையா இதெல்லாமே கொண்டுதான் இது வந்து சொல்லப்படுகிறது. ஹார்மோன்ஸ் இதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து அண்ட் தென் த இன்டெலிஜென்ஸ் லெவல் இதெல்லாமே வந்து இட் இஸ் பேஸ்ட் ஆன் த வாட் டைப் ஆஃப் பாடி வி ஆர் கெட்டிங். இப்போ அனிமல்ஸ் இது அவங்களுக்கெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது வி ஆர் மோர் இன்டெலிஜென்ட் இல்லையா. ஜென்ரலாகவே மனிதர் என்பவன் இஸ் த டாப் மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பர்சன். அவருடைய படைப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் லெவல் ஹையர். அதுலேயுமே வந்து 2 ஜெண்டர்ஸ்ல வரும்பொழுது மென் ஹேஸ் மோர் இன்டெலிஜென்ஸ் தேன் விமன் அப்படிங்கிறதுமே வந்து திஸ் இஸ் ஆன் சயின்ஸ் அடிப்படையில் தான் சொல்றேன். நான் வேற எந்த அடிப்படையிலையும் சொல்லலை ஓகே. அது எத்தனை அவுன்ஸ்ன்றது மறுபடியும் நான் நோட் பண்ணியிருப்பேன். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு ஒன் ஆஃப் த செஷன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கா மாதாஜி? பிரேமா மாதாஜி இருக்கு மாதாஜி, சொல்லியிருக்கீங்க. சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? எத்தனை ounce எனக்கு ஞாபகம் வரல. அப்ப கூட இவ்வளவு குறைச்சலா நமக்கு இவ்வளவு இதான் பண்றாங்களேன்னு நினைச்சோம் மாதாஜி. அது ஏன்னா நம்மளுடைய ஸ்ட்ரக்சர் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஓகே. இட் இஸ் நாட் எ டிகிரடேஷன் ஆஃப் எனி ஜெண்டர் தேர். நம்ம அந்த பாதையில எடுத்துட்டு போயிடக்கூடாது. திஸ் இஸ் இந்த மெட்டாபிசிக்ஸ் வச்சு நம்ம பேசும்பொழுது அப்படிதான் நம்ம எடுத்துட்டு போக முடியும் ஓகே. ஆமா எனக்கு கூட ஞாபகம் இல்லை இப்போ. என்னுடைய மெமரியை வந்து எனக்கு அதாவது பகவான் தான் கொடுக்கணும் அதை ஞாபகப்படுத்தி சொல்லணும்னா. மேபி ஐ ஹவ் நோட்டட். நான் எந்த புக்ல எழுதியிருப்பேன்னு தெரியாது. ஏன்னா லெக்சர்ஸ் கேட்பேன் இல்லையா, அதுல வந்து ரெஃபர் பண்ணிக்குவேன் நான். ஆச்சாரியாஸ் வேர்ட்ஸ் ஆர் ஆத்தென்டிக், அதை தான் நம்ம எடுத்துக்கணும் ஓகே. Become liberated from the clutches of illusionary energy by surrendering to the pure devotees and by following the footsteps. 2 செயல்கள் நம்ம செய்யணும். இந்த பிரபஞ்சம் இந்த சம்சார சாகரத்தை நம்ம கடந்து செல்லணும்னாக்கா ஒண்ணு தூய பக்தர்களிடத்துல நாம நம்மளை சமர்ப்பித்துக் கொள்றது. அவர்கள் நமக்கு என்ன பாதையை வந்து சொல்றாங்களோ அந்த பாதையை நாம ஏற்று செல்றது. இங்கே நாரத மகரிஷி வந்து அவருக்கு தீட்சை கொடுத்த அந்த குருகள் இல்லையா அப்படின்னா அந்த ரிஷிமுனிகள் என்ன பாதை அவருக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் அவர் பின்பற்றினார். ஸோ தென் வி வில் அட்டைன் பர்ஃபெக்ஷன். இப்ப நம்ம ஆச்சாரியா என்ன சொல்லியிருக்கார், நம்ம அவருடைய எழுதியிருக்கக்கூடிய இந்த புஸ்தகங்கள் எல்லாம் வாசிக்கணும் இல்லையா, வாசிக்க சொல்லியிருக்கார், ஜபம் பண்ண சொல்லியிருக்கார், 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கார் இல்லையா. அதை கொண்டு நாம் என்ன பண்ணணும், பக்குவம் அடையணும். ஸோ இதெல்லாம் நாம் செய்தோம்னா கண்டிப்பா பக்குவம் அடையணும். வி வில் அட்டைன் த பர்ஃபெக்ட். அந்த இதுக்கு நம்ம வந்து நம்மளை நாம இது படுத்திக்கணும். ஸோ இங்கே குரூப் ஆக்டிவிட்டி நான் உங்களுக்கு வந்து நாரதாஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அவர் வந்து 2வது முறை வந்து தியான பயிற்சி போகும்பொழுது பகவான தரிசனம் பெற முடியல இல்லையா. ஸோ அதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கறது வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத வந்து நீங்க ஒரு குரூப் ஆக்டிவிட்டியா யூ ஷுட் கம் பேக். நீங்க அதுக்கு ஸ்லோகங்கள் வந்து 18 to 20 ஓகே. இந்த ஆக்டிவிட்டி பண்ணிட்டு அப்புறம் நம்ம அடுத்த இது இன்னொரு ஆக்டிவிட்டிக்கு போகலாம் ஓகே. வில் கோ இன்டு த another activity.
இல்லைன்னா இதை முடிச்சிடலாமா? 4 ஸ்லைட்ஸ் தான் இருக்கு. இன்னைக்கு இதை முடிச்சு விட்டுருவோம். இதை முடிச்சிட்டு வரீங்களா? இல்லைன்னா ஹரே கிருஷ்ணா. What general principles can be drawn from Narada's experience? அதாவது நாரத மகரிஷி 2வது தடவையாக தன்னுடைய முயற்சி செய்தார் இல்லையா? அதாவது அவருடைய ரிஷி, அதாவது அவருக்கு தீட்சை கொடுத்த அந்த குருவினுடைய வழி நடத்துதல்ல மீண்டும் அந்த தியான பயிற்சியை செய்து இறைவனை தரிசனம் பெறணும்ன்றத முயற்சிக்கிறார். ஆனா அது சக்சஸ் ஆகும் இல்லையா? அவரால் அதை தரிசனத்தை பெற முடியல இல்லையா? அந்த அனுபவத்துல நீங்க எதை புரிஞ்சுட்டீங்க? அந்த இதுல நீங்க என்னெல்லாம் நீங்க எடுத்துட்டு வருவீங்க? என்னெல்லாம் கருத்துக்கள் உங்களால சொல்ல முடியும் அப்படிங்கிறது? மாதாஜி, அதாவது மாதாஜி, எந்த ஒண்ணுமே ஒரு தடவை கிடைச்சாதான் ஒரு புதையலே கிடைக்குது. ஒரு தடவை கிடைச்சாக்க நம்ம சந்தோஷப்பட்டு எல்லாரும், ஆனால் கவர்மெண்ட்ல வாங்கிக்குவாங்க. ஏன்னா நம்ம சொல்லுவோம், எல்லாருக்கிட்டையும் சொல்லுவோம், சந்தோஷப்படுவோம். ஆஹா, பகவானுடைய கருணையால் கிடைச்சது அப்படின்னு எல்லாம். ஒரு தடவை கிடைச்சா அது அடிக்கடி இந்த மாதிரி கிடைச்சா அதுவுமே சலுப்பாயிடும். எது ஒண்ணுமே பகவானுக்கு எது ஒண்ணுமே ஒரு தடவை இது பண்ணாதான் திருப்பி திருப்பி பகவான் வந்தாக்கா பகவானுக்கே மதிப்பு இல்லாமல் போயிடும் மாதாஜி. ஏன்னா பௌதீக உலகத்துல நம்ம அப்படி இருக்கோம் மாதாஜி. அதனால பகவான் ஒரு முறை காட்சி அளிச்சு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம அவரை நினைச்சிட்டு தியானம் பண்ணணும். பக்தி தொண்டு பண்ணும் பொழுது நமக்கு அவர் திருப்பி காட்சி கொடுப்பார் மாதாஜி. அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம பக்தி தொண்டு செய்ய முடியும். அப்பதான் கரெக்ட். ஓகே, திஸ் இஸ் ஒன் பாயிண்ட், ஐ அக்செப்ட் இட். ரெண்டாவது அந்த மாதிரி ஒரு முறை அவரை பார்க்கணுங்கிற ஆவலோட எல்லாமே பக்தி தொண்டுல இருந்து எல்லாமே நம்ம உடம்புல அந்த ஆசையினால தூண்டப்படுவோம் மாதாஜி. இன்னொரு தடவை பார்க்கணும், இன்னொரு தடவை தொண்டு செய்யணும், இன்னொரு தடவை கோயிலுக்கு போகணும் அப்படின்ற அந்த ஒரு தடவையோட நம்ம மனசு எதுவுமே திருப்திப்படாது. எது ஒன்னையும் 2 3 தடவை எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போதுதான் அந்த நினைவுகளும் நம்ம மனசுல இருக்கும் மாதாஜி. கோயிலுக்கு போய் ஒரு தடவை அலங்காரத்தை பார்த்துட்டு தான் திருப்பி போவோம், திருப்பி போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு இது தோணும். ஓகே, ஃபைன். பிரேமா மாதாஜி சொன்ன கருத்து ஒண்ணு கரெக்ட். வேற யாராவது சொல்ல விரும்புறீங்களா? இது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. பகவான் அருவமானவர் அல்ல, உருவம் உடையவர் அப்படிங்கிறது நாரதர் பார்த்ததுல இருந்து தெரிஞ்சுக்கிறாரு. அதே உருவத்தை அவர் மீண்டும் பார்க்க விரும்பினாலும் அவருக்கு அது கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னா, அவரா விருப்பப்பட்டு தோன்றினால் ஒழிய நாமள அவரை உருவத்தை காட்டுங்க அப்படின்னு கட்டளை இடுறதுக்கான அதிகாரம் நமக்கு இல்ல. அது ஹரே கிருஷ்ணா. அதாவது இறைவனுடைய கருணை நாம இறைவனாக வழங்கப்பட வேண்டும். மாதாஜி, ரெண்டாவது இறைவனுடைய உருவத்தை நம்ம தானா நம்ம கற்பனை செய்ய முடியாது மாதாஜி. அது தட் இஸ் ஓகே, பட் பிரேமா மாதாஜி சொன்னது ஃபைன். அடுத்து மல்லிகா மாதாஜி ஆல்சோ ஃபைன். உங்களோடது இட் இஸ் சப் அதுல இருந்து ஒரு கிளை வந்த மாதிரி. ஓகே, அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. See, the once பார்த்து அப்புறம் if he doesn't show up வரும்போது the விப்ரலம்ப பாவா is a very highest thing. So அதனால for a real devotee இந்த மாதிரி ஒரு நிலையில his bhakti will increase manyfold. கரெக்ட். எல்லாத்துக்கும் மேல வேற யாராவது ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஏன்னா நம்ம இன்னொரு டிஸ்கஷன் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 3 ஸ்லைடு முடிச்சுட்டு we'll go to the session. ஓகே, உங்களை பிரேக் அவுட் ரூம் கொடுக்குறேன். இது ஜென்ரலாவே இங்க முடிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு கருத்து மாதாஜி. பக்தனோட விருப்பத்தை கட்டாயம் நிறைவேற்றுறார் மாதாஜி. அவரை பக்தி பண்ற அவர்னால பக்தனோட விருப்பத்தை நிறைவேற்றார். அந்த பக்தனானவன் இன்னொருத்தருக்காக வேண்டி அவரை வேண்டி நின்னா அவர் கட்டாயம் அதை கட்டாயம் செய்யறார் மாதாஜி. கரெக்ட். ஆனா ஏன் பகவான் அவருக்கு ஒரு க்ஷணம் மட்டும் கொடுத்து அவரை ஏன் அழைச்சிக்கல? நாம விருப்பப்பட்டா மட்டும் போறாது. பகவானும் அத அவர் நினைக்கணும். அவர் தோன்றணும்னு அவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா வருவார். அவருடைய கருணை இருந்தா அவரே வருவார் மாதாஜி. ஓகே, அதாவது ஒரு க்ஷணம் மட்டும் காட்டினது மாதாஜி அவர் மேல உள்ள ஆவலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறாரு. தூண்டி விடுறது. அந்த தூண்டுதல் ஐ திங்க் பிரபுஜி அதுதான் சொன்னாரு. விப்ரலம்ப பாவம் என்பது தூண்டுதல். ஓகே,
சோ இன்னும் ரெண்டாவது நாம அவருக்கு பகவத்கீதையில கடமையும் இல்ல மாதாஜி. இன்னொரு தடவை கொடுக்கணும், இன்னொரு தடவை தர்ஷன் கொடுக்கணுங்கிறது அவரது கடமை இல்லை. நம்ம போய் அவரை வந்து நம்மளுடைய தொண்டினாலையும் அன்பினாலையும் தான் அவரை நம்ம தான் போய் நெருங்கணும். ஃபைன். ஸோ ஒன் இஸ் விப்ரலம்ப பாவா அண்ட் தென் வேம மாதாஜி சொன்ன மாதிரி பகவான் வந்து எஸ் அடிக்கடி வந்தாக்க நாம் என்ன பண்ணுவோம், பகவானுக்கு வேல்யூ இல்லாம பண்ணிடுவோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு இது வந்து அது அது வந்து செகண்டரி இது. ஆனா அவருடைய தர்ஷனத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, யோகத்துல நிறைவடையாத ஒரு யோகிக்கு வந்து பகவான் இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தான் வெளிப்படுத்துவார். ஒருத்தர் யோகத்தில் முழுமை அடையும் பொழுது பகவான் அவரை அழைச்சிக்குவார். இதுக்கு உதாரணம் யாரு சொல்லுங்க, உதாரணம் சொல்லுங்க. அழைச்சிக்குவார் பகவான் பிரகலாத் மகாராஜ் இல்லையா? அவர் அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பிரகலாத் மகாராஜுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து அவரை வந்து விடுவித்து அவரையே அரசாள வச்சு, இன்ஃபேக்ட் அவர் அரசாளனும் கூட நினைக்கல. பின்னாடிதான் நம்ம படிப்போம் 7th cantoல. பட் அவர் கண்டினியூஸா பகவானுடைய திருவடிகளுக்கு போயிடுவார். ஓகே, துருவ மகாராஜ் எங்க இருக்கார்? இஸ் வெயிட்டிங் இந்த துருவ லோகா இல்லையா? சோ அப்படி ஒருத்தருமே யோகத்தில் முழுமை அடையும். இங்கே சிறு வயது 5 வயது சிறுவர், அவருடைய பக்குவம், கஷ்டத்தை கொடுத்து அவரே காப்பாற்றுறாரு மாதாஜி. ஆனா அவர் யோகத்துல முழுமை அடையல இல்லையா? he has not done. ஆனா எப்ப இறைவனுடைய தரிசனம் பெற்றாரோ அந்த சனமே அவர் வந்து அந்த ஒரு நிலை வந்து அடைந்தார் இல்லையா? எது வரைக்குமே வந்து இறைவனுடைய தரிசனம் பெற்றாலே நாம யோகத்துல வந்து முழுமை அடையிறோன்ற அர்த்தம். சாமானியமா இறைவனுடைய தரிசனம் வராது. ஆனாலும் he has not in the completion அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பின்னாடி வந்து அவர் வந்து வடக்கு நோக்கி சென்று அந்த 5 வயதிலேயே வந்து வடக்கு நோக்கி சென்று இறைவனுடைய திருவடி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மோட்ச நிலை வந்து பகவானுடைய தரிசனம் பெறும் பொழுதே வந்துருது அவர். ஆனா அவருடைய இந்த ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே அவருக்கு என்ன மாதிரி ஒரு பொசிஷன் கிடைச்சது? அவருக்கு தேவரிஷி ஆகிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஓகே, யோகத்தில் முழுமையடையாத யோகிகள் வந்து மீண்டும் திரும்பி வருவார்கள் என்பதை நாம படிச்சிருக்குமா இல்லையா? ஆனா அவங்க அதிர்ஷ்டம் குறைந்தவர்கள் மாதாஜி. ஆனா அதே பகவானே எல்லாவற்றையும் அவங்களுக்கு துன்பத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பகவானே காக்கும் பொழுது அவர்கள் வந்து எப்பொழுதும் பகவானே நினைச்சிட்டு இருப்பாங்க மாதாஜி. இந்த மாதிரி இருக்கிறவங்க அப்ப அவங்களுக்கு பகவான் காட்சி கொடுப்பார் மாதாஜி. இதுல இருந்து நாம என்ன வரையறைக்கணும், என்னென்ன எடுத்துட்டு போறோம், டேக் ஹோம் என்ன இதுல இருந்து நமக்கு? ஒருத்தர் பக்தி தொண்டல பகவானுடைய திருவடிகளை வந்து எப்பொழுதுமே உறுதி கொண்ட மனசோட நம்ம எடுத்துட்டு போகணும். எந்த ஒரு டீவியேஷனும் இருக்கக்கூடாது அதுல இல்லையா? நம்பிக்கையில எந்த குறையுமே இருக்கக்கூடாது. நாம இறைவன் திருவடிகள் வந்து தரிசனம் பெறுவோன்ற நம்பிக்கை கொண்டு நாம பக்தியை வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? மேலும் வந்து அந்த விப்ரலம்ப பாவம் மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா நாம அதை அப்படியே புடிச்சிட்டு மேல பக்தி பீஜா லதாவை எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். நாம எப்பவுமே இறைவனுடைய தொண்டுல நம்மள நாம் ஈடுபடுத்திக்கணும். சாது சங்கம் இல்லையா? அதுக்கப்புறம் பஜன கிரியா, ஸ்ரத்தை, இதெல்லாமே நம்ம வந்து பண்ணணும். அனர்த்தங்கள் எல்லாமே இல்லாம ஒரு நிலைக்கு நாம எடுத்துட்டு போகணும். அப்ப நமக்கு பக்தியினுடைய அடுத்த ஸ்டெப்ஸ் பாவ பிரேம இது எல்லாமே நமக்கு வரும் இல்லையா? சோ இந்த பாதைகளை வந்து நாம கடந்துச்சோம். அன்சக்சஸ்ஃபுல், அதாவது முழுமையடையாத, அதாவது முயற்சிகள், அதுல வந்து நாரதருடைய இது இல்லையா? சோ நாரதர் 2வது ட்ரை பண்றார் பகவானை சேவிக்கணும்ட்டு, ஆனா முடியல. ஆனா முடியலன்னாக்கா கேக்குறாருல மாதாஜி, அவர் வயசை கேக்குறாரு மாதாஜி. எஸ், அவர் வாய்ஸ் அதுக்கப்புறம் ஏன்னா அந்த ஏக்கத்தை அந்த குழந்தை இல்லையா? சோ யாரும் மற்ற நிலையில் அது நெக்ஸ்ட் நம்ம படிப்போம். ஓகே, சோ இது வரைக்கும் படிச்சது மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் ஆன் த சர்வீஸ். வெறும் முயற்சி மட்டுமே பண்ணக்கூடாது, சேவையினுடைய பாவத்தை கொண்டு வரணும். இப்ப நாம எல்லாரும் கூட வந்து ஏதோ சின்ன சின்ன மிகச்சிறிய சேவையில நாம் எல்லாருமே ஈடுபட்டு இருக்கோம் இல்லையா? அங்கே நான் இந்த சேவை செய்யறேன்ற அந்த எண்ணம் இருக்கக்கூடாது இல்லையா? நாம சேவை எப்படி பண்றோன்றத மட்டும் தான் நாம ஃபோக்கஸ் பண்ணோம். எந்த அளவுக்கு அந்த சேவை வந்து மகத்துவம் ஆகின்றது என்றால் நாம் அந்த சேவைக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுக்கு அளவுக்கு. ஒரு ப்ரீச்சிங் பண்றவங்களே இருக்கட்டும், ஒரு அட்மின் வேலை இருக்கட்டும், ஒரு டிரான்ஸ்லேஷன் வேலை பண்ணட்டும், அதை வந்து ஸ்ரத்தையா நம்ம தலைமேற்கொண்டு எடுத்துட்டு போகும் பொழுது அது மிகவும் உத்தமமான ஒரு சேவையாக மாறுகிறது. அதுவே வந்து ஒரு 10ஓட 11 நம்ம அந்த செயலை செய்யறோம், பௌதிகம் இந்த பக்கம் செய்யறோம், ஆன்மீகம் அப்படி செய்யறோம்னாக்கா தட் இஸ் நாட் த வே.
இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நாம அது ஸ்ரத்தையா நம்ம எடுத்துட்டு போறோம், எந்த அளவுக்கு அதுல முக்கியத்துவம் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு நம்மளை ஈடுபடுத்தி அதுல நம்ம செயல்படுறோம், த வே ஆஃப் த இன்டென்ஷன், அந்த சேவைக்கு நாம் எந்த நோக்கம் என்ன வச்சிருக்கோம் இல்லையா? அந்த நோக்கம் என்ன? இறைவனுக்கு நாம தொண்டு புரியணும், அவ்வளவுதான். அது மட்டும்தான் நமக்கு நோக்கமா இருக்கணும். அதை விடுத்துட்டு நம்ம பௌதீக நோக்கங்களை நாம கண்டிப்பா வைக்கக்கூடாது. தட் இஸ் த லோயர். அதுதான் வந்து லோயர் குவாலிட்டிஸ் இல்லையா? ஹையர் ஒவ்வொரு மனிதனுக்குமே ஹையர் குவாலிட்டிஸ் உண்டு, லோயர் குவாலிட்டி. மேன்மையான இயல்புகள் உண்டு, கீழான இயல்புகளும் நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஆனா எந்த இடத்துல நாம் எதை வந்து செயல்படுத்துறோன்றது வந்து நாம் செயல்படுத்தும் விதத்துல இருந்து தான் அது நமக்கு தெரிய வரும். ஒரே செயலை வந்து நம்ம மேன்மையான இதுல இருந்து எடுத்துட்டு போக முடியும், கீழான செயலையும் நம்ம எடுத்துட்டு போவோம் இல்லையா? ஆனா மேன்மையான நிலையில எடுத்துட்டு போகும்போது நமக்கு பக்குவத்தை கொடுக்கும், அதை கீழான நிலைக்கு போகும்போது நம்மள கட்டுண்ட நிலையில தள்ளி விட்டுரும் இல்லையா? இதை நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பிறவியிலேயே பகவானை காண வேண்டும்ட்டு ஒரு நோக்கத்தை கொண்டு நம்ம பக்தி சேவை செஞ்சு பகவானுக்கு சேவை செஞ்சு செய்யக்கூடிய அந்த யுத்த வைராக்கியம் வேணும் மாதாஜி. எஸ், யுத்த வைராக்கியம் கண்டிப்பா வேணும். ஆஸ்லிஷ்ய வாபாதரதம் பினஸ்து மாம் இல்லையா? அத்ருஷ்ணம் மர்மம் ஹதம் கரோது வா யதா ததா விதாதாதோ லம்படோ மத் பிராணநாதஸ்து சாயேவ நாபரஹ இல்லையா? இது என்னது? இது லாஸ்ட் சிக்ஷாஷ்டமங்களுடைய லாஸ்ட். அதாவது பகவான் நம்மள வந்து கரடுமுரடா நம்மள ஹேண்டில் பண்ணா கூட பரவாயில்ல, நீ பகவான் இடத்துல நம்ம எப்படி இருக்கணும்னா அவர் கையில புல்லாங்குழல் எப்படி இருக்கோ அந்த மாதிரிதான் இல்லையா? அந்த புல்லாங்குழல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதான். அந்த புல்லாங்குழல் வந்து மூங்கில கட் பண்ணி அதுல துளைகள் போட்டு அந்த வலியும் எல்லாமே அது தாங்கினது. ஆனா அதுக்கு எப்படிப்பட்ட ஒரு போர்ஷன் கிடைச்சது? புல்லாங்குழல் அற்ற கிருஷ்ணரை நம்ம பார்க்க முடியாது இல்லையா? எப்படி மயிலிறகு அற்ற கிருஷ்ணரை நம்ம பார்க்க முடியாது, அது போல புல்லாங்குழல் இல்லாம கிருஷ்ணர் கிடையாது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து ஆயிடணும். இவந்தோ நமக்கு மனசே வந்து உடஞ்சி போகக்கூடிய நிலையில இருக்கலாம், நம்ம அதிகமா பகவான் நம்மளை இந்த சூழ்நிலையில இருந்து காப்பாத்துவார்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த சமயத்துல அந்த சூழ்நிலை வந்து நமக்கு ஃபேவரா அமைஞ்சிருக்காது. அதனால நம்ம வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டிருப்போம். அப்போ நினைப்போம் பகவான் நம்மளை வந்து காப்பாத்தலையேன்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பௌதிகம். ஓகே, அதே வந்து பகவான் நம்மளை வந்து இதை எதிர்கொள்ற அளவுக்கு நமக்கு திறனை கொடுத்துருக்கார் இல்லையா? இதை விட இன்னும் மோசமா இருந்திருப்போம் நம்ம பகவானுடைய கருணை இல்லை என்று அப்படின்னு நினைக்கக்கூடியவன் வந்து பக்தன். அந்த பாவத்தை தான் ஐ நோ நோ ஒன் பட் கிருஷ்ணா as my lord. எனக்கு பகவான் ஒருத்தர் தான் தெரியும். அண்ட் he shall remind me so even if he handles me. அவர் அவ்வாறே இருக்கணும். அவரை நான் எப்பவுமே தெரிஞ்சுட்டு இருக்கேன், அவர் எப்பவுமே நான் அறிந்த அந்த மனசு வந்து எனக்கு எப்பவுமே இருக்கணும், மறந்து விடக்கூடாது இல்லையா? நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. ஸோ இஃப் he handles me, என்னை வந்து ரொம்ப கரடுமுரடா என்னை வந்து அவர் என்ன, அதாவது மன அதாவது நமக்கு ஒருத்தர்கிட்ட எதிர்பார்ப்பு இருந்து அந்த எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டா அந்த நபர் நடந்து கொண்டா நம்ம ஹிருதயமே வெடிச்சிடுச்சு இல்லையா? என்ன மனசே உடஞ்சி போச்சுப்பா அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட நிலையிலையுமே இறைவன் நம்மளை கையாண்டாலும் பரவாயில்ல. ஆனா அதனால நான் வந்து எப்பவுமே அவர் எனக்கு இருக்கணும். இஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீ டு டு எனிதிங். அவர் என்னை எது வேணாலும் செய்யலாம், அந்த சுதந்திரம் அவருக்கு உண்டு இல்லையா? என்ன மாதிரியான எந்த மாதிரி வேணாலும் அவர் என்னை கையாளலாம், நான் அதை பத்தி நான் எதையுமே வருத்தப்பட மாட்டேன். ஆனா அவர் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது அப்படின்னா எப்பொழுதுமே அவருடைய நினைவு, எப்பொழுதுமே அவரை எண்ணக்கூடிய அந்த மனசு, அவர்தான் உயர், அதாவது இஸ் a சுப்ரீம் பர்சன் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து என் மனசுல கண்டிப்பா ஆழ்ந்து பதிஞ்சிருக்கணும் இல்லையா? பிகாஸ் he is always my worshipable Lord unconditionally இல்லையா? அங்க எந்த கண்டிஷனுமே கிடையாது, எந்த ரிசர்வேஷன்ஸுமே கிடையாது. இப்படி இருந்தாதான் நான் பகவானை சேவிப்பேன், அப்படி இருந்தாதான் நான் பகவானை சேவிப்பேன், நத்திங். என் நிலையாயினும் ஒண்ணு நினைக்கலாம், புழு பூச்சி இல்லையா? இப்ப வந்து ஒரு மாட்டுச்சாணமே இருக்கு, அந்த மாட்டுச்சாணமே நம்ம வந்து 2 நாள் எடுக்காம போச்சுன்னா அதுக்குள்ளே வந்து வெள்ளை வெள்ளையா புழு வரும் இல்லையா? அந்த புழு பூச்சி கூட வந்து அதுக்குள்ளேயுமே பகவான் இருந்துதான் அந்த ஜீவனை வந்து வாழ வச்சுட்டு இருக்காரு பகவான். அப்போ பகவான் அந்த சாணத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் அவர் இருக்கணுமா அப்படின்னு நம்ம யோசிப்போமா? நாமளா இருந்து அந்த சாணத்தின் மீது தெரியாம எரிச்சிட்டாலும் ஐயோ ஏதோ ஆயிடுதுன்ற மாதிரி ஆயிடுவோம் இல்லையா? ஆனா அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ் நான் சொல்றேன்.
ஆனா அந்த இடத்துலயுமே பகவான் இருக்கார், ஒரு எறும்புக்குள்ளயுமே பகவான் இருக்கார், அந்த இருந்திருந்து அந்த ஜீவனை வந்து இயக்கின்னு இருக்கார். ஸோ வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட், சிறியவற்றிலுமே சிறியவர். அவரை விட வந்து கிரேட் மிஸ்டிக் யோகி யாருமே கிடையாது இல்லையா? பெரியவற்றிலுமே அவர் தான் பெரியவர், சிறியவற்றிலுமே அவர் தான் சிறியவர். இப்படி இத்தனை குவாலிட்டிஸ்மே இருக்கு. அன்கண்டிஷனலா நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வாழ வச்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப இன்னைக்கு நம்ம பேசுறோம், கேட்கிறோம், இது எல்லாமே எதனால? இந்த ஜீவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு, இந்த பரம்பொருள் நம்மள வாழ வச்சுட்டு இருக்காரு இல்லையா? ஏதாவது ஒரு கண்டிஷன் வச்சிருக்காரு நமக்கு, நீ இப்படி பண்ணாதான் நான் உனக்கு மூச்சு விடவே விடுவேன், அனுமதிப்பேன், இப்படி பண்ணலன்னா நான் உனக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு விட மாட்டேன்னு ஏதாவது கண்டிஷன் வச்சிருக்காரு பகவான்? எதுவுமே வைக்கல அவர் இல்லையா? சோ நாம ஆசைப்பட்டோன்றதுக்காக நம்மளை இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நாம கஷ்டப்படும் போது அவரும் நம்மளோட சேர்ந்து என்ன பண்றார்? வருத்தப்பட்டுதான் செய்வார் இல்லையா? இந்த ஜீவன்கள் எல்லாமே அவருடைய பின்ன பகுதிகள். அவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர். இதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்கணும் இல்லையா? அன்கண்டிஷனல், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இறைவனை சேவிக்கிறதுக்கும் இறைவன் நம்மளை வந்து கையாளுவதற்கும் எந்த ஒரு நிபந்தனையுமே நம்ம வைக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தான் நம்ம கொண்டு வரணும். அப்போ நமக்கு அந்த பக்தி பாவம் என்பது மேன்மையா செல்லும். நாதனம் நான் ஜனம், எனக்கு பிடிச்ச ஸ்டான்ஸா இதுதான் சிக்ஷாஷ்டகத்திலே. நாதனம் நான் ஜனம் நான் சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவித் பவதாத் பக்திர் ஹைதுகி துவயி இல்லையா? அன்இன்டரப்டட், எந்த தடையும் இல்லாம இல்லையா? சோ எதையுமே, அதாவது ஹைதுகி இல்லையா, எந்த ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது நமக்கு. அவருடைய காரணமற்ற கருணை தான் இல்லையா? ஐ ஹாவ் நோ டிசையர். இங்க யாரு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, எனக்கு எந்த ஆசையுமே கிடையாது, நிறைய செல்வத்தை சேர்க்கணும், அழகான மனைவி வேண்டும் இல்லையா, என்னை பின்பற்றக்கூடிய அதாவது டிசைபிள்ஸ் வேணும் அப்படின்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் வேணும், உங்களுடைய அதாவது காஸ்ட்லெஸ் டிவோஷனல் சர்வீஸ். எந்த காரணமும், உங்களுக்கு தொண்டு புரிவதற்கு எந்த காரணமும் இருக்கக்கூடாது இல்லையா? அன்கண்டிஷனலா வந்து நான் வந்து உங்களுக்கு தொண்டு புரியணும், அது ஒண்ணுதான். ஈவன் நான் இந்த பிரபஞ்சத்துக்கு மீண்டும் திரும்பி வந்தாலும் சரி இல்லையா, பர்த் ஆஃப்டர் பர்த் நான் திரும்பி வந்துட்டே இருந்தாலும் நான் வந்து ஐ வாண்ட் டு டூ த சேவா அப்படிங்கிறது தான் கேட்கிறார். கிருஷ்ணா இஸ் நாட் பவுண்ட் டு ரிவீல் ஹிம்செல்ஃப் டு எனிஒன் அண்ட் எவ்ரிஒன். எஸ், பகவான் வந்து யாருக்கு எப்பொழுது எப்படி தன்னை பற்றி வந்து எந்த அளவுக்கு வந்து தெளிவுபடுத்தணுமோ அது அவருடைய கருணையால தெளிவுபடுத்துவார். பகவானை வந்து நாம வந்து எனக்கு இவ்வளவு தெளிவுபடுத்து அவ்வளவு கொடுன்னு நம்ம கேட்க முடியாது இல்லையா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பைசாவையே நாம யாருக்காவது கொடுக்கறதுக்கு 10 வாட்டி யோசிப்போம் நம்ம. அப்படிப்பட்ட அவரால படைக்கப்பட்ட நாம ஒரு அணு ஆத்மா, நமக்கே இவ்வளவு லிபர்ட்டி வச்சிருக்கோம். இப்ப நம்மளை படைச்ச அவருக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்கணும் இல்லையா? நாம இத்தினோடு சுதந்திரத்திலே பெரிய சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி நம்ம பேசுறோம். ஆனா உண்மையிலே சுதந்திரமானவர் அவர். அப்படிப்பட்டவர் வந்து யாருக்கு என்ன கொடுக்கணும்ன்றது அவருடைய விருப்பம். அதை வந்து நாம வந்து இப்படி கொடுத்தே ஆகணும்னு நம்ம கேட்க முடியாது இல்லையா? நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோகாமாய சமாவர்தஹ மூடோ அயம் ந அபிஜானாதி லோகம் லோகோ மாம் அஜம் அவ்யயம். அதாவது இந்த ஸ்லோகம் நம்ம பகவத்கீதையில படிக்கிறது தான். ஐ நெவர் மேனிஃபெஸ்ட் டு த ஃபூலிஷ் அண்ட் அன்இன்டெலிஜென்ட். 100% இல்லையா? முட்டாள்களுக்கும் புத்தி குறைவுடையவர்களுக்கும் பகவான் தோன்றுவதே கிடையாது இல்லையா? நீங்க அப்படிப்பட்டவங்க வந்து இறைவனின் எண்ண கூட மாட்டாங்க இல்லையா? அந்த எண்ணக்கூடிய அந்த ஞாபக சக்தியுமே அவங்களுக்கு இருக்காது. ஃபார் தெம், அவர்களுக்கு எதனால் மறைக்கப்பட்டிருக்கார்? யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கார். அண்ட் தேர்ஃபோர் தே டோன்ட் நோ தட் ஐ எம் அன்பார்ன் அண்ட் இன்ஃபாலபிள் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் வந்து அச்சுத அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லையா? பிறப்பற்றவர், தவறி விடாதவர். நாம் எல்லாருமே தவறி விடக்கூடியவங்க தான் இல்லையா? அதனாலதான் இந்த அழியக்கூடிய உடல்ல அழிவற்ற ஜீவனை பொறுத்தின்னு நாம இந்த இடத்துல உள்ள பொருந்துறதும் கஷ்டம்தான், வெளியில போறதும் கஷ்டம்தான். இட் இஸ் நாட் ஈஸி ப்ராசஸ். நம்ம வந்திருக்கக்கூடிய ப்ராசஸும் கடினமான ப்ராசஸ் தான் இல்லையா? ஒரு தாயினுடைய கருவுல போய் 7 திங்கள்ல இருந்து உணர்வு பெற்று வாழ்ந்து அந்த 3 திங்கள் அந்த கருவுக்குள்ள இப்படி அப்படி அசைய முடியாத அந்த சங்கடமான, அப்பதான் உடலே பெருக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த ஒரு சூழல்ல வந்து தாய்க்கும் தொந்தரவு இல்லையா, குழந்தைக்கும் தொந்தரவு, இப்படி ஒரு சங்கடமான ஒரு நிலையில வந்து இறக்கியே வைக்க முடியாத ஒரு சூழல்ல வாழ்றோம் இல்லையா? நம்ம எல்லாருமே அந்த நிலையில தான் வாழ்ந்தோம். நாமளும் நம்ம பிள்ளைகளை அவ்வாறுதான் ஈண்டெடுத்தோம். அதே மாதிரி பிறந்த பிறகு இந்த பிரபஞ்சத்துல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆதி ஆத்மீகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம், இந்த
சங்கடங்கள்லையுமே மும்மடங்கு துயரங்கள்லையுமே நம்ம வந்து இருக்கோம். மரணிக்கும் பொழுதும் இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு செல்வதற்கு வலியோடு தான் செல்ல வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. நமக்கு இன்னும் அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா அந்த மரணத்தினுடைய வலி வந்து அதிகமாகத்தான் இருக்கும் என்று சொல்வார்கள் ஜென்ரலா. ஸோ இட் இஸ் வெரி பெயின்ஃபுல் அப்படின்வாங்க. அதனால பிறக்கிறதும் ஒரு வலிதான், போகிறதும் ஒரு வலிதான் நமக்கு. இட் இஸ் நாட் ஈஸி. ஸோ இப்படி அழியக்கூடிய இந்த உடலை இருந்துன்னே நாம் என்ன பண்றோம்? வி ஆர் ஆல்வேஸ் கிரேட் அப்படிங்கிறத வந்து நாம் எப்பவுமே நிரூபிச்சுட்டே இருக்கோம் நம்ம இல்லையா? மாயா ஜாவனா கிச்சான் அக்ஞாதோக்ஷஜம் அவ்யயம் நாலக்ஷ்யசே மூடாதிருஷா நதோ நாத்யாதரோயதா. இது வந்து 8வது அத்தியாயத்துல 19வது ஸ்லோகம். நெக்ஸ்ட் படிப்போம் நம்ம. பீயிங் பியாண்ட் த ரேஞ்ச் ஆஃப் லிமிட்டட் சென்ஸ் பர்செப்ஷன். நம்ம புலங்கள் எல்லாமே வந்து குறையுடையது. கண்ணால வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? காதால ஒரு குறிப்பிட்ட சப்த லெவல், அதாவது சப்தத்தினுடைய டெசிபிள்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? தமிழ்லயும் டெசிபிள்ஸ் தான் சொல்லுவாங்களா? எனக்கு தெரியும். வைப்ரேஷன், அதிர்வு சொல்லுவாங்க. அதிர்வு. ஓகே. 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் நம்மளால கேட்க முடியும். அதுக்குள்ளதான் நம்மளால கேட்க முடியும். அதுக்கு கீழே போனாலும் நம்மளால கேட்க முடியாது, அதுக்கு மேல போனாலும் நம்மளால சயின்டிபிக்காவே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படி குறையுடைய புலன்கள் இருக்கக்கூடிய நாம இதற்கு, அதாவது பீயிங் பியாண்ட் த ரேஞ்ச் ஆஃப் லிமிட்டட் சென்ஸ் பர்செப்ஷன் யாரு? பகவான் இல்லையா? யூ ஆர் த எட்டர்னல் irreproachable factor covered by the curtain of deluding energy. You are invisible to the foolish observer, exactly as an actor dressed as a player is not recognized. பகவான் இஸ் அவர் எந்த நாடகத்திலுமே அவர் அந்த நாடகத்துக்கு ஏற்ற ஒரு என்ன ஆடை அணிந்திருக்காரோ அந்த பாத்திரத்துல அவர் வந்து கரெக்டா ஃபுல்ஃபில் பண்ணிடுவார் இல்லையா? இப்ப ராமராக வந்தப்போ அவருடைய செயல்பாடு, கிருஷ்ணராக வந்தப்போ அவருடைய செயல்பாடு இல்லையா? பரசுராமராக அவர் இன்னொரு அவதாரம் இல்லையா? சோ அந்த அவதாரத்துல வந்தப்போ அவர் வந்து 21 முறை வந்து சத்திரியர்களை வதைத்தெறிந்தது. இப்படி அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அவர் வந்து பர்ஃபெக்டா ஃபிட் ஆயிடுவார் இல்லையா? ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையாது. he can see beyond the vision. அந்த அளவுக்கு அவருடைய ஆற்றல் இல்லையா? அன்லிமிட்டெட் பொட்டன்சி அவருக்கு. நம்மதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ ஆனா வந்து எட்டர்னலி திரும்பி, அதாவது நித்தியமான, நமக்கு எல்லாமே வந்து irreproachable factor covered by the curtain வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஃப் த deluding energy. அப்படின்னாக்கா நமக்கு எல்லாமே இந்த மகாமாயையால் பகவான் வந்து மறைக்கப்பட்டிருக்கார் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம இந்த மகாமாயை கிழித்தெறிந்தால் யோகமாயை கடந்து செல்லும் பொழுதுதான் பரமாத்மாவை நம்ம பகவானை வந்து தரிசிக்க முடியும் இல்லையா? ஸோ 2 கர்டன்ஸ் இருக்கு. இந்த பக்கம் ஜீவாத்மா, இந்த பக்கம் பரமாத்மா. 2 கர்டன்ஸ். இங்க மகாமாயை, அதுக்கப்புறம் இந்த யோகமாயை. பகவான் மேல இருக்கிறது வந்து யோகமாயை, நமக்கு மேல இருக்கிறது வந்து மகாமாயை இல்லையா? இதை தாண்டி போகும் பொழுதுதான் நம்மளால நித்தியமா, ஏன் நமக்கு எல்லாமே வந்து ரிவர்சல்ஸ் உண்டு இல்லையா? நமக்கு பகவான் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பார் இல்லையா? நாம தான் வந்து பிறக்கும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும், வளர்றோம், வாழ்றோம், மடியிறோம், வயோதிகம், எல்லாமே மாற்றங்கள் இந்த உடல்ல. ஆனா பகவான் அப்படி கிடையாது. he doesn't have any அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. மாற்றத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையில இருக்கக்கூடியவர் அவர். நாம மாற்றத்திற்கே உட்பட்டவர்கள் நம்ம இல்லையா? நம்முடைய பேச்சும் மாறிடும், நம்முடைய ரூபத்திலுமே மாற்றம் உண்டு. போத் ஸ்தூலம் சூக்ஷ்மத்திலுமே நம்முடைய மாற்றங்கள் என்பது நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட். லார்ட் ஃபேனிங் த ஹேங்கரிங் ஆஃப் நாரதமுனி ஃபார் ஹிம் டு மேக் திஸ் டிவோஷன் ஃபர்தர் இன்டென்சிஃபைட் இல்லையா? லார்ட் இன்டென்சிஃபைங் டிவோஷன் ஆஃப் மகாராஜ் பரதா வைல் பியூரிஃபைங் ஹிம் ஃபார் ஹிஸ் அட்டாச்மெண்ட் ஃபார் த டீர் இல்லையா? இங்கே இந்த கதை நமக்கு தெரியும் இல்லையா? பரத மகாராஜா அந்த மான் மீது இருந்த அன்பு, அதனால அவருடைய பகவான் மீது அவர் செய்துட்டு இருந்த அந்த பக்தி தொண்டையே மறந்துடுறார் இல்லையா? மரணிக்கும் பொழுது கூட இந்த மானை யார் பார்த்துப்பாங்கன்றதான் மறந்தார். ஸோ இது வந்து பகவானுடைய இன்னொரு முறையை வந்து அவர் வந்து முழுசா, ஏன்னா இந்த யோகத்துல அவர் வந்து முழுமை அடையவில்லை, அவர் செய்த இந்த யக்னங்கள் வந்து நிறைவு அடையவில்லை, அதுலயே டிஸ்ட்ராக்ஷன் வந்தாச்சு. அவர் செய்து கொண்டிருந்த அந்த ஆஸ்டாரிட்டிஸ் வந்து கண்டினியூ பண்ண முடியல அந்த வாழ்க்கைய. அதனால அவர் வந்து இனிமே, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்
அந்த மானையே நினைச்சுட்டு மறுபடியும் மானாக பிறக்கும் பொழுது அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறார். தட் இஸ் பிகாஸ் ஆஃப் ஹிஸ் ஆஸ்டரிட்டிஸ். முந்தைய ஜென்மத்தினுடைய நினைவுகள் அவருக்கு எவ்வாறு கிடைக்க பெறுகிறார். அவர் வந்து அவர் செய்த தவ வாழ்க்கையினால வந்து பகவானால அவருக்கு வழங்கப்பட்டது. அதை வந்து எண்ணி எண்ணி அவர் என்ன பண்றார், அந்த மானாக பிறந்த மான் கூட்டத்திலிருந்தே அவர் தூரமா விலகி இருப்பார். ஓகே, he doesn't want to get attached. ஏன்னா மீண்டும் அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி நம்ம தவறி விழுந்துருவோன்ற இந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பார். அதனால அங்கே அவர் எங்க வந்து அந்த ஆஸ்டரிட்டிஸ் பண்ணியிருந்தார், அந்த இடத்துலயே அந்த ரிஷி முனிகள் கிட்ட வந்து அவர் எப்பவுமே இருந்தார். மீண்டும் அந்த மானுடைய உடலை விட்டு ஒரு நல்ல குடும்பத்துல இல்லையா பிறக்கும் பொழுது, வேத சாஸ்திரங்களை வந்து கற்றறிந்து இருக்கக்கூடிய ஒரு பிராமண குடும்பத்துல அவர் பிறக்கும் பொழுது, ஜடபாரதராக பிறக்கும் பொழுது அப்பயுமே வந்து ஒரு டம் அண்ட் டஃபா தான் இருப்பார். அவர் வந்து ஒரு அதையுமே அவர் வெளிப்படுத்தவே மாட்டார். ஏன்னா பிகாஸ் இந்த 3வது இடத்துலயுமே வரும்பொழுது அவர் அந்த நினைவுகள் கொண்டே கடைசி வரைக்குமே அவர் வந்து அந்த ஆஸ்டாரிட்டியை வந்து எடுத்துட்டு போனார் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை இழந்து விட்டா மீண்டும் கிடைக்காது என்ற அந்த ஹேங்கரிங் இல்லையா, அந்த உந்துதல்கள், அதன் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு, ஏக்கம், இதை வந்து அதிகப்படுத்தி விடுவார். அதுதான் விப்ரலம்ப பாவம் என்பது. ஓகே, இங்க லார்ட் சங்கர்ஷ்ணா feeling separation from Chitraketu and wanted to expedite purification, cleansing of Chitraketu of the smallest vestiges of his pride in his heart. So actually நம்ம ஒரு பக்கம் சித்திரகேது மன்னருடைய இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, he being a devotee இல்லையா. ஆனா என்ன பண்றாரு அவரு, அந்த உண்மையான இன்டென்ஷன் வந்து சித்திரகேது மன்னர் அந்த ஆகாய விமானம் வந்து he will get as a ஒரு கிஃப்டா தான் அவருக்கு கிடைக்கும். அந்த விமானத்தை வந்து அவர் வந்து ஒரு பரிசாக தான் பெறுவார். யார்கிட்ட இருந்து பெறுறாரு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த விமானத்துல அவர் என்ன பண்ணுவாரு, ஏறிட்டு பிரபஞ்சத்தை சுத்துவார். ஆக்சுவலி he was pride of his position all. தவ வாழ்க்கை பண்றாரு, பகவானுடைய சேவை பண்றார். ஸோ இப்படி டிட் ஆஸ்டாரிட்டி. தன்னுடைய மகன் இறந்த பிறகு அவர் வந்து தவ வாழ்க்கை மேற்கொள்கிறார். அதுலயே வந்து பக்குவம் அடைகிறார். ஆனா இது கிஃப்டா அடைந்த பிறகு அதை கொண்டு அவருக்கு வந்து வானத்துல போகும் பொழுது he gets little pride அவருக்கு வந்து. ஸோ அப்போ இங்கே சிவபெருமான் வந்து he being a great renouncer இல்லையா, அவரே வந்து ஒரு பற்றற்ற நிலையில இருக்கக்கூடியவர் தான். பற்றற்ற நிலைக்கு வந்து சிவபெருமானையே நம்ம உதாரணமா, he being a great வைஷ்ணவா. ஆனா அங்கே அமர்ந்து அவர் வந்து என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கார், பாகவதத்தை தான் சொல்லிட்டு இருக்கார். ஸோ பார்வதி தாயார் வந்து தன் மடி மீது அவர் அது வந்து உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து, ஸோ இவர் அதாவது அந்த இடத்துல சித்திரகேது தவறா நினைக்கிறது கிடையாது. பட் he had that பாவா இல்லையா, அந்த கிஃப்ட் பாவம் வந்து அவர்கிட்ட இருக்கு. அந்த குட்டி பிரைடு வந்து வந்தப்போ அவர் புன்னகை பூத்து விடுகிறார் சிவபெருமானை பார்த்து. ஸோ அப்போ தாயாருக்கு என்ன நினைக்கிறார், தன்னுடைய கணவரை வந்து பார்த்து சித்திரகேது வந்து இப்படி பண்ணது வந்து அவங்களுக்கு கோவம், தான் அமர்ந்திருக்கிறத பார்த்துதான் அவர் சிரிச்சிட்டாரு. ஆனா உண்மையிலே சித்திரகேது மன்னர் என்ன நினைக்கிறாருன்னா, சிவபெருமானை தவிர வேற யாருமே அதுக்கு தகுதி படைத்தவர் கிடையாது. he being a renounced person இல்லையா, இந்த பக்தி பாவத்தை எடுத்து உழைக்கக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷன் சிவபெருமானுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு நினைச்சு அவர் புன்முறுவல் பூக்கிறார். ஆனா அதை வந்து அந்த பாவம் வெளிப்படக்கூடிய விதம் வந்து இங்கே பார்வதி தாயார் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சாபத்தையுமே கொடுத்துடுறாங்க. மீண்டும் அந்த சாபத்தை அவர் பெறும்பொழுது கூட வந்து இறைவனை எப்பொழுதும் மறக்காம இருக்கக்கூடிய அந்த இதை வந்து வேண்டிக்கிறார் இல்லையா. அப்போ அவர் விருட்சாசுரனாக ஆன பிறகு கூட அந்த மரணிக்கும் பொழுது பகவானுடைய திருவடிகளுக்கு தான் போய் சேர்க்கிறார். ஸோ பிகாஸ் he was always having that thinking. ஓகே, ஆனா இங்கே the Lord சங்கர்ஷ்ணா feeling separation from சித்திரகேது. இங்க சங்கர்ஷ்ணர் என்று சொல்லப்படுவது யாருக்குன்னா இந்த அனந்தனாக இல்லையா, அவர் வந்து சங்கர்ஷ்ணா அசுரன், அதாவது அஜ்ஞானம், இது எல்லாமே கீழே அந்த சர்பன்றினுடைய சொரூபம் வந்து என்னன்னாக்கா நம்ம அஜ்ஞானம் என்று சொல்லுவோம் இல்லையா. ஸோ இஸ் ஆல்வேஸ் ஆன் தட் மெடிடேஷன் ஆக்சுவலி. ஸோ அப்போ சங்கர்ஷ்ணா ஃபீலிங் செப்பரேஷன் ஃப்ரம் சித்திரகேது அண்ட் வாண்டட் டு எக்ஸ்பிடேட் பியூரிஃபிகேஷன் கிளின்சிங் ஆஃப் சித்திரகேது. அதை வந்து அவரோட அந்த அழுக்க வந்து கண்டிப்பா வெளியே எடுத்துடணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு வந்து இறைவனால வந்து வழங்கப்பட்டது. ஈவன் லார்ட் ஆல்சோ வில் ஃபீல் இல்லையா. எத்தனை கதை நீங்க ஜெகநாத் புரியில நிறைய கதைகள் நடந்ததா சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்த பிரிவினுடைய ஏக்கம் வந்து நமக்கு மாத்திரம் கிடையாது, பகவானே வந்து வந்துருவார். அப்படிப்பட்ட ஒரு இது வந்து உண்டு.
ஸோ மேலும் நோ செடேஷன் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் லவ்விங் சர்வீஸ், அதாவது நமக்கு போதும் என்ற அந்த இது வரவே வராது பக்தியில மட்டும். பௌதிகத்துல எல்லாமே நமக்கு போதும் இனிமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்துடும் இல்லையா. எனக்கு இத்தனை நாள் நமக்கு இந்த பட்டு சாரி இவ்வளோ எடுத்துட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ அப்போ இனிமே இந்த பட்டு சாரி தேவையில்லை, நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு ட்ரெஸ் போறோம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்போம் இல்லையா. அதே மாதிரி இவ்வளோ நகைகளா, இனிமே நகை அவ்வளோ பெருசா வேண்டாம்ப்பா போறோம் இல்லையா. ஆனா அதே வந்து நாம பகவானுக்கு தொண்டு பண்ணது போதும் அப்படின்னு நம்ம என்னைக்காவது நினைச்சிருக்குமா? கண்டிப்பா நினைக்க மாட்டோம் இல்லையா. தட் இஸ் த ஆன்மீகம் பௌதிகத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். மோர் ஏ பர்சன் இஸ் என்கேஜ் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் லவ்விங் சர்வீஸ். இப்போ இங்கே கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த பிக்சர் வந்து பிரபுபாதர் வந்து இவாஸ் இந்த அவர் உணவு நீர் எதுவுமே அருந்தாத ஒரு நிலையில கூட வந்து பாகவதம் வந்து 10வது கேண்டோல 13th அத்தியாயத்துல வந்து அவர் வந்து இவாஸ் கிவிங் டிக்டேட்டிங், அந்த டிக்டாஃபோன் மூலியமா வந்து சொல்லிட்டு இருக்கார். அவர் வந்து இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது கூட he was totally engaged in the service of the Lord இல்லையா. ஸோ அப்படி அயராத ஒரு நிலை, 80 வயசு இருந்த அவர் வந்து அப்படி வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரிந்தார். இந்த மோர் he acquires hankering for it, எதை நம்மளால பண்ண முடியல அது மேல நமக்கு வந்து ஏக்கம் என்பது இருக்கும். ஆன்மீகத்துல இன்னும் ஜாஸ்தியா வரும். நம்மளால செய்ய முடியலன்னா ஆதங்கம், அதுவே நமக்கு ஒரு பெரிய ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, அதை விட கஷ்டம் வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். தட் இஸ் த டிரான்ஸ்ஜெண்டல் நேச்சர் ஆஃப் த காட்லி சர்வீஸ். யார் இறை தொண்டுல ஈடுபடுகிறார்களோ அந்த உணர்வு என்பது அவங்களுக்கு வரும். மெட்டீரியல் சர்வீஸ் வந்து நமக்கு போருமே இனிமே அப்படின்னு வந்துடும். ஒரு காலம் இல்லைனாலும் ஒரு காலம் எடுத்தோடனே எனர்ஜியா செய்வோம். ஆனா அதே வேலையை வந்து திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு போர் அடிச்சிடும். ஆனா அது ஆன்மீகத்துல அப்படி கிடையாது இல்லையா. ஒன் கேன் கோ ஆன் இன்க்ரீசிங் இஸ் ஆங்கரிங் ஃபார் த லவ்விங் டிரான்ஸ்ஜெண்டல் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் அண்ட் yet he will not find cessation or end. இது நம்ம இந்த 6th chapter 22nd purportல வந்து பிரபுபாதர் சொல்லி இருக்கிறத வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இன்னும் 2 ஸ்லைடு இருக்கு, முடிச்சிடலாம். ஓகே. அப்புறம் இந்த ஒரு ஆக்டிவிட்டி வந்து நீங்க அடுத்த வாரம் நீங்க இந்த சாப்டர் ஒரு வாட்டி நீங்க இனிமே படிக்கிறீங்க. ஸோ நீங்க வந்து you have to derive the principles. இதுல இருந்து நீங்க என்ன பர்சனலா நீங்க என்ன பரிபாலிக்க முடியும், அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது நீங்க அதை வந்து எப்படி வந்து நீங்க எடுத்துரைப்பீங்க, அவங்களுக்கு அது நன்மையா இருக்கும் பட்சத்துல இல்லையா, ஹவு டு யூ அப்ளை திஸ் நாலேஜ், அதை வந்து நீங்க படிச்சுட்டு வாங்க சரிங்களா. ஸோ இங்க புரிஃபிகேஷன் ரீஅலைன்மெண்ட் இன் சர்வீஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ 22, 23 and 24. ஸோ இந்த இடம் வந்து நீங்க கீழே கங்கை வந்து நம்ம மாயப்பூர் போனவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும் இல்லையா. டெம்பிளுக்கு ஆப்போசிட்ல தான் கங்கை நதி இல்லையா. ஸோ அங்கே கேஞ்சஸ் வாட்டர் ஒரு முறை வந்து என்னாச்சுன்னா ரிவர் ஓவர் ஃப்ளோயிங் ஆயிடுச்சோம். ஸோ அப்போ ஸ்மால் ரிப்பல்ஸ் ஆஃப் ஃப்ளோயிங் கம்ப்ளீட்லி ஓவர் கவர்டு. அது எல்லாமே இது எங்கன்னு தெரியுறதா, நம்ம ராதா மாதவ் அந்த ஹால் தான் இது. அங்கே டிவோட்டிஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஹால்ல ஃபுல்லு தண்ணி நிறைஞ்சிருக்கு. தே ஆர் டூயிங் த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. ஸோ பர்மனன்ட் பெனிஃபிட் ஆஃப் ரெண்டரிங் சர்வீஸ், டிவோஷனல் சர்வீஸ் நெவர் கோஸ் வெயின். பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு என்னைக்குமே வந்து வீணானது கிடையாது. நம்ம சிறிய சொல்பம் அபியசிய தர்மசிய கொஞ்சமா செய்தா கூட அதனுடைய இது வந்து நமக்கு பிற்காலத்துல பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாற்றும். இதுக்கு அஜாமிலன் ஸ்டோரியே நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ அவன் சிறு பிராயத்துல செய்த அந்த சாதன பக்தி அவனுக்கு மரணப்படுக்கையின் போது அவனுக்கு வந்து அது உதவினது இல்லையா. சின்ஸ் த பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் எட்டர்னல், இன்டெலிஜென்ஸ் applied in his service or anything done in his relation is also permanent. நாம் எதெல்லாம் வந்து பகவானுடைய பக்தி தொண்டுல உபயோகப்படுத்துறோமோ இல்லையா, நம்முடைய அதாவது உடைமைகள், நம்முடைய புத்தி, நம்முடைய ஆற்றல் எல்லாமே வந்து என்றைக்குமே வீண் போகாது. Such accumulation of God service is never vanquished but still increases till full maturity இல்லையா. ஆனா அது அப்படியே வந்து நம்ம வந்து அந்த பக்தியில வந்து முழுமை அடைகிற வரைக்குமே அது எடுத்துட்டு போகும். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுதான் அவருடைய அந்த உடலை நீங்கின பிறகு அவர் அடையக்கூடிய இது பகவானுடைய தரிசனத்திற்கு பிறகு அவர் அதாவது வடக்கு நோக்கி சென்ற பிறகு பக்தி தொண்டில் அவர் ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது இவ்வாறாக மாறினார் என்று சொல்லப்படுகிறது. The material body is always afflicted with the hack of 3 qualities. The devotee's body becomes at once surcharged with the transcendental qualities as soon as he is engaged in the devotional service of the Lord.
அதாவது நம்ம எப்படி காந்தமும் இரும்பும் வந்து பக்கத்துல பக்கத்துல வச்சா எப்படி இருக்கும் இல்லையா, அது போல நம்ம வந்து பக்தி தொண்டுல வந்து செயல்படும் பொழுது நாம அதுல வந்து தெய்வீகமான இயல்புகள் எல்லாமே நமக்கு தானாகவே வந்து ஒன்னொன்னாவே நம்ம அக்வேர் பண்ண ஆரம்பிச்சிடும். நமக்கு தெரியாது நாம எந்த நிலையில இருக்கோன்றது நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியாது. ஆனா இறைவனுடைய கருணையால நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது பகவான் கொடுப்பார். ஆக்சுவலி இட் ஆக்ட்ஸ் லைக் மேக்னெட் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையா. த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் த டிரான்செண்டல் டிவோஷன் சர்வீஸ் இஸ் லைக் தட். therefore change the body means stoppage of the reaction. மும்மடங்கு துயரத்துல இருந்து நாம வந்து வெளியில வரும். அதுதான் லேக் ஆஃப் 3 குவாலிட்டிஸ்ன்றது என்னன்னாக்கா ஆத்தியாத்மிக், ஆதி பௌத்திக், ஆதி தெய்வீக். அதாவது ஆத்தியாத்மம் என்பது என்ன, இந்த உடலுக்கு மனசுக்கு இடையில இருக்கக்கூடிய உபாதைகள். அந்த உபாதைகள் வந்து உபாதைகளாவே நாம எடுத்துக்க மாட்டாங்க அவங்க பியூர் டிவோட்டி. அடுத்து வந்து தன்னுக்கும் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க, இந்த பக்கம் ஒரு சண்டாளனமா இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஒரு பக்தனா இருந்தாலும் இருவருமே ஒரு ஜீவன் என்ற தளத்துல இருந்து இறைவனுடைய பின்னப்பகுதி என்ற தளத்துல இருந்து நோக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த அதாவது உத்தமமான நிலையில இருக்கிறவங்க. அதே மாதிரி ஆதி தெய்வி, இயற்கை சீற்றங்கள் எது வந்தாலுமே அதை வந்து இறைவனுடைய கருணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். ஸோ இப்படி இந்த பாவங்கள் எல்லாமே வந்து அந்த பக்தரிடத்துல வந்து குடிக்கொள்ள ஆரம்பிக்கும். இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே துருவ மகாராஜா, பிரகலாத் மகாராஜா நம்ம சொல்லலாம் இல்லையா. பிரகலாத் மகாராஜாக்கு அவருடைய தந்தை அநேக துயரங்களை கொடுத்தார் இல்லையா. மலை மீது இருந்து தள்ளுறது, பாம்புகள்ல விடுறது, உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இல்லையா, நச்சு கண்ட பாம்புகள். ஸோ அந்த மாதிரி வந்து கடைசியில வந்து எங்க தூண்ல இருக்காங்களா அப்படின்றது எல்லாமே செயல்படுத்துறது, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அப்படி அந்த அத்தனை துயரத்திலுமே அவர் வந்து ஹரிநாமத்தை வந்து விடல, இறைவன் மீது இருந்த நம்பிக்கையை விடல, அங்கே நடந்த நிகழ்வுகளை வந்து அவர் துயரமாக கருதவே இல்லை. இது பிரகலாத் மகாராஜ். துருவ மகாராஜ் வந்து அவர் வந்து ராஜ்யத்தை, அதாவது பிரம்மரை காட்டிலும் மிக உயர்ந்த பொசிஷன் எதுவோ அதை அடையணும்னு நினைச்சார் இல்லையா. அந்த அளவுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு போய் பக்தி பண்ண ஆரம்பிச்சவர் கடைசியில அது வந்து தட் இஸ் நாட் த ரைட் அப்படிங்கறது வந்து உணர்ந்தார். இறைவனுடைய பக்தி தொண்டுல தன்னை எப்பொழுதுமே ஈடுபடுத்திக் கொள்ளணும்னு நினைச்சார். ஸோ அங்கே காட்டுல அநேக விதமான துயரங்களை வந்து கண்டிப்பா 5 வயது குழந்தையா இருக்கும் பொழுது தனியா மேனேஜ் பண்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனா அத்தனையுமே இறைவனுடைய கருணையால அவரால் மேனேஜ் பண்ண முடிஞ்சது. அது மாதிரி இந்த ரிவர்சல்ஸ் இதெல்லாமே வந்து, அதாவது எதிர்மறைகள் எல்லாம் வாழ்க்கையில நடக்கும் பொழுது பக்தர்கள் வந்து அது எதிர்மறைகளா எடுத்துக்க மாட்டாங்க. இறைவனுடைய கருணையா எடுத்துட்டு அதை வந்து எதிர்நீச்சல் போட்டு அவங்க வந்து முன்னேற்ற பாதையில சென்று விடுவார்கள். This means that the quality of a devotee body changes from material இல்லையா, இந்த பௌதீக உடல்ல இருந்து இது வந்து தெய்வீக நிலைக்கு மாற்றம் அடையும். இதுதான் வந்து மாற்றம் என்பது. that is the opinion of the authorized Goswamis via authentic scriptures அப்படின்னு நம்ம பிரபுபாதர் வந்து பர்பட்ல கொடுத்திருக்காரு ஆக்சுவலி. ஓகே, ஸோ நீங்க இந்த குரூப் ஆக்டிவிட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. அடுத்த அதாவது வெட்னஸ்டே கிளாஸ்ல நம்ம இந்த வெட்னஸ்டே கிளாஸ்ல வந்து குரூப் ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு நம்ம 7வது அத்தியாயத்தை வந்து தொடங்கலாம். ஓகே, வாஞ்சகல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே